Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare Hare. So இன்னைக்கு கிராண்ட் ஃபினாலே கிராண்ட் 18 days கோர்ஸ். எவ்வளவு பேர் தாக்கு பிடிக்க முடிஞ்சது? லாஸ்ட்ல நம்ம அந்த இது பார்த்தோம் இல்லையா, மனிஷியானம் சாஸ்திரி எல்லாம் ஓடுறாங்க. ஃபர்ஸ்ட் என்னது மேரத்தான் ரேஸ் மாதிரி ஓடுறாங்க. கடைசியில எவ்வளவு பேர் முன்னாடி வர முடியாது? நிறைய பேர் கீழே விழுந்தாச்சுன்னா பின்னாடி என்னால இனிமே அந்த என்னது வின்னிங் போஸ்ட்க்கு போக முடியாது அப்படின்னு யார் வந்தாங்க? கடைசியில அந்த ஒரு பொண்ணு தான் போனா, அந்த கூட வர பிள்ளை கூட வந்துட்டான். சோ அந்த லாஸ்ட்ல சேர்றது யாரும் வெரி ஃபியூன்லி. இப்போ நம்ம கிளாஸ்ல சொல்லலாம் அருமாம் பிரபுஜி, ராஜ்குமாரி மாதாஜி, அந்த மாதாஜி வேற மாதாஜியோட வசந்தி மாதாஜி மொபைல் ப்ராப்ளம் தான் டெஃபினட்டா. அந்த மாதாஜி வந்திருப்பாங்க. ராஜ்குமாரி மாதாஜி, பரணிதரன் பிரபுஜி, வேற யாரு, பாண்டியன் பிரபுஜி எல்லாம் வந்துட்டு இருந்தாரு. இங்க காணும் அவரை. ஒரு விஷயம் இப்ப யாரு வந்திருக்கா? நான் இவ்வளவுதான் நம்ம கிளாஸ். சோ இந்த இது லெவல் 1 இவ்வளவுதான் தாக்கு பிடிக்க முடிச்சுன்னா, இந்த லெவல் 2 லெவல் 3 லெவல் 4 எப்படி பண்ணுவாங்க? சோ பாதை ரொம்ப சிம்பிள் தான். ஆனா நம்மளோட சூழ்நிலை, இந்த குணங்கள் இதெல்லாம் நம்மள முன்னுக்கு போக விடாம தடுத்துட்டே இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணணும்? we have to fight back, we have to fight it. இப்ப நமக்குள்ள இம்யூனிட்டி பவர் ஃபைட் பண்ணோம், நல்ல ஆகாரம் எல்லாம் சாப்பிட்டுட்டு ஃபைட் பண்ணோம், அப்பதான் டிசீஸ் வராது சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி நம்மள நல்லா இம்யூனிட்டி பவர் வளர்த்துக்கணும். என்ன வந்தாலும் சரி, பகவான் விடுறதா இல்ல, காலையில இதை அட்டென்ட் பண்ணியே தீரணும். அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு மனசுல ஒரு வைராகி கொண்டு வந்துட்டோம்னா முடியும். ஏன்னா ஆன்மீகம் வேணும். ஆன்மீகம் இல்லாத மேல நம்ம இந்த சூழ்நிலை இந்த சுழற்சியில இருந்து வெளியில போக முடியும். சோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா, இதுதான் சம்மரி ஆஃப் பகவத்கீதா. இன்னும் கொஞ்சம் கூடி டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்ப்போம். ஆனா நிறைய ஸ்லோகா இருக்கு. ஸோ கிட்டுன்னு போகணும். ஓகே, இன்னைக்கு யாரு இவன் கேஷவ் கேனாட் கோப் அப், ஏன்னா நிறைய ஸ்லோகம் உனக்கு தெரியாதுப்பா. ஸோ ஐ வில் ட்ரை மை பெஸ்ட், நானே பண்ணிட்டு போறேன். ஓகே, மாதாஜி மியூட்ல இன்னைக்கு இருக்காங்க, ஷீஸ் டிராவலிங். அப்போ இன்னைக்கு ஐ வில் பிக்அப் ஒரு ஸ்பீடு பிடிச்சு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அவ்வளவு ஒண்ணு இப்ப எல்லாரும் தூங்கி சரி. மாதாஜி எனக்கு ஜபம் இது என்னது ஸ்லோகா கொடுக்கலையா? அப்ப நான் தூங்கிடுறேன்னு சொல்லாதே. 2 மணிக்கு நீ தூங்க போயிருக்க. இந்த 2 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்திருக்க. 3 மணிக்கு தூங்க போயிருப்பியா இருக்கும். ஓகே கேஷா, ஏதாவது ஈஸியா நான் கொடுக்குறேன் உனக்கு. நம்ம ரெகுலரா படிக்கலாம், கடைசியில தான் வரும். இப்ப ஸ்டார்டிங்ல எல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணா. காலை வணக்கம், எல்லாரையும் வரவேற்கிறேன். இதெல்லாம் சொன்னப்புறம் நான் சொல்றேன் வரவேற்கிறேன். அப்புறம் இது என்னது லாஸ்ட் டே. ஐ எம் வெரி ஹாப்பி. 18 days முடிஞ்சுடுத்துன்னா ஹாப்பி. ஏன்னா ஜூன் மாசத்தோட ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு மாசம் ஃபுல் வெக்கேஷன். அந்த வெக்கேஷன்ல L2 கொஞ்சம் படிக்கலாம். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ எல்லாருக்கும் முடியும். ஆனா விருப்பம் வேணும் இல்லையா? நமக்கு விருப்பம் இருந்தாதான் எந்த காரியம் நம்மளால பண்ண முடியும். அப்ப நம்ம விருப்பம் ஆசையும் வளர்த்துட்டு, எந்த ஆசை பௌதிக விஷயத்துல எல்லாம் ஆசையே வேண்டாம். அது ஆட்டோமேட்டிக்கா ஆசைப்பட்டுட்டே தான் இருக்கும். வேண்டாம்னு நினைச்சாலும் நம்ம அறியாம அதுல ஆசைப்படுவோம். ஆனா ஆன்மீகத்துல ஆசை வச்சு பகவான் இடத்தில் அடையணும். நம்மளுடைய இலக்கு என்னது? பகவான் இடத்தில் போகணும். எல்லாருக்கும் அதுதான். தட் இஸ் த லாஸ்ட் டெஸ்டினேஷன். அதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம இறங்கிட்டோம்னா திரும்பி ஏறணும். திரும்பி அந்த டெஸ்டினேஷன் போது இறங்கணும். எப்படின்னா இந்த பிறவி எடுக்கணும், திரும்பி வேற பிறவி எடுக்கணும், சாகணும், அந்த மாதிரி. ஆனா ஹியூமன் பீயிங்கா பிறந்தாதான் பக்தி பண்ண முடியும். அது மாத்திரம் நம்ம எப்பவும் நினைச்சுக்கணும். we have got a golden opportunity as a human being. நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா என்னது? இந்த ஜென்மத்துலதான் நம்மளால பகவானுக்கு வழிபட்டு பகவானை பிரார்த்தனை பண்ண முடியும். இதெல்லாம் இந்த உருவத்தாலதான், இந்த ஹியூமன் பீயிங்காலதான் நம்ம முன்னாடி போக முடியும். கழுதியோ, ஒரு வீட்டுல ஒரு நாயை பெட்டு டாக் எல்லாம் பண்ணும், எல்லா வேலையும் பண்ணும். அந்த வீடியோ எல்லாம் பாக்குறோம் இல்லையா? மார்க்கெட் போயிட்டு சாமானும் கொண்டு வருவோம், வீடியோ தொடர்ந்து எல்லா வேலையும் பண்ணும். அந்த மாதிரி இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா பக்தி வராது. அதனால லெட் அஸ் பி டேக் திஸ் ஆஸ் ஒரு பாசிட்டிவ் சைன். நம்ம ஹியூமன் பீயிங்கா வந்திருக்கோம். இனிமேல இருந்தா என்ன வாட் எவர் த ஏஜ் மேபி, இந்த நல்லா சாப்பிட்டுன்னா சத்துவ உணவு சாப்பிட்டு வாழ்நாளை நீடித்து வியாதி எல்லாம் வராம நம்ம பகவானுக்கு எப்போ தொண்டு புரிஞ்சுட்டு இருந்தோம்னா என்னது, திஸ் மேபி த லாஸ்ட் ஜென்மா நம்ம போய் சேர்ந்துடலாம். இப்ப இதெல்லாம் நம்ம எங்கேன்னு படிக்கிறோம்? இந்த அறிவெல்லாம் நமக்கு எங்கேன்னு வருது? இஸ்கான் மங்களூர் தான் நமக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. பகவத்கீதால தான் இருக்கு. இந்த பகவத்கீதா டிசைஃபர் பண்ணி இது இப்படின்னு சொல்றது யாரு? நமக்கு எல்லாம் சும்மா சான்ஸ்கிரிட் படிச்சா வருமா? என்ன வராதே.
சம்படி கைடிங் பஸ், இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, காலையில எழுந்துருங்க, அப்ப தமோ குணத்தை கண்ட்ரோல் பண்ணலாம், சாப்பாடு சாத்விகம் சாப்பிடுங்க, அப்ப உங்களுடைய ரஜோ குணத்தை கண்ட்ரோல் பண்ணலாம், தமோ குணத்தை கண்ட்ரோல் பண்ணலாம். இப்படி அவங்க சொல்லி கொடுக்கும்போது எப்படி தூங்கணும், எப்படி சாப்பிடணும், இப்ப நம்ம லைஃப் அழகா அப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணிடுறாங்க. அப்ப நம்ம ஆன்மீகத்துல போறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப நம்ம அது இஸ்கான் மங்களூர்ல பெரிய நன்றி தெரிவித்து அங்க வந்திருக்கிற ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். அங்கேயும் அவரோட பாதத்தை தொட்டு வணங்கி எனக்கு ரொம்ப இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டே இருக்க. எனக்கு உங்க உங்க இது என்ன இலக்கு, பகவானை தான் அடையணும், உங்களை தான் அடையணும், இதுதான் என்னுடைய விருப்பம், இதுக்கு என்னெல்லாம் சாதகமா இருக்கோ அதெல்லாம் நீங்க பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு வேண்டினா போதும். அப்புறம் அவர் எல்லாம் பார்த்துக்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். வணக்கத்தை தெரிவித்து இப்ப நான் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் 3 வாட்டி சொல்றேன். நீங்க எல்லாரும் மியூட்ல சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. பிரணத்தி நாங்க எடுத்தோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं, श्रीगुरुन् वैष्णवांश्च, श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सगण ललिता श्री विशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते, गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी, वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे, निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं, भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள் என்ற வகுப்பில் தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு கடைசி நாள் அத்தியாயம் 18, பகவத்கீதையோட கடைசி அத்தியாயம். அது என்னது? மோக்ஷ சந்நியாசி யோகா. சந்நியாசம் உடனே காவியோட எடுத்து நம்ம கமண்டலத்தை எடுத்துன்னு போனோம், அதெல்லாம் கிடையாது. மனசளவுல சந்நியாசம் இருக்கணும். அப்படின்னா என்னது? பல நோக்கு செயல்கள்ல ஈடுபடக்கூடாது. நம்ம எல்லா வேலையும் பண்ணலாம், பகவானை நினைத்து பண்ணோம். அவர் என்ன நிர்ணயம் பண்ணி நமக்கு அதோட ரிசல்ட் கொடுக்குறாரோ எஸ் அக்செப்டட், நம்ம ஏத்துக்கணும். நம்ம ஏதோ நினைச்சு பண்றோம், ஆனா அது நடக்கணும் இது கிடையாது. there's no guarantee. ஏன்னா பகவான் வேற என்ன தீர்மானிச்சிருக்கு. அப்ப நான் ஏன் பிளான் பண்ணோம் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. நம்ம பிளானும் பண்ணணும்,
அது சக்சஸ் ஆச்சுன்னா எஸ் வெரி குட். அப்போ பகவான் நம்மளோட இதெல்லாம் கேட்கற, நம்ம நல்ல பாதையில இருக்கோம், சரியா தகுதி பெற்றிருக்கோம்னு நமக்கு ஒரு இது வரும். ஆனா நம்ம வந்து முயற்சி எடுக்கணும். 100% முயற்சி எடுத்தோம்னா கண்டிப்பா அது வந்து நிறைவேறும். அப்புறம் முடிவு என்னது? துறவின் பக்குவம். இந்த துறவம் ஏற்படுறதோட பக்குவம். நாட் அவுட் சைட் அப்பியரன்ஸ்ல துறவு மாதிரி இருந்து பிரயோஜனம் கிடையாது. யூ கேன் பி அ மாடர்னா எல்லாம் ட்ரெஸ் பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். அந்த மனசுல எப்படி பகவானுக்கு அடிபணிந்து பகவானுக்கு சரணடைகிறப்போ அந்த பாவனை நமக்கு இருக்கணும். இப்போ அவருக்கு வந்து சர்வ் பண்ணணும் நம்ம. அவருடைய தெய்வீக அருள் வைச்சரன் பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா சாபகராச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் படிக்கிறோம். இப்ப நேத்து என்ன பார்த்தோம்? ஸ்ரத்தாத்ரய விபாகம். எப்படி ஒரு ஃபெய்த் வந்து எப்படி டிஃப்ரெண்டா இருந்தது. ஒரு ஒரு மூடுக்கு மூடு என்னது, இந்த மும்முறைகள் அதுக்கு சத்துவகுணம் ரஜோகுணம் இந்த குணங்களுக்கு ஏற்ப அவங்க வந்து நம்பிக்கை வந்து வேறுபட்டது. நம்பிக்கையின் 3 பிரிவுகள் பார்த்தோம். முகுணங்களில் அந்த மாதிரி உணவு எப்படி சாப்பிடுவாங்க, யாகம் எப்படி பண்ணுவாங்க, தவம்னா டிட்டர்மின்ட். எஸ் ஐ வில் டூ இட். 18 days நான் கண்டிப்பா பண்ணியே தீருவேன். இதெல்லாம் டிட்டர்மினேஷன். இதெல்லாம் ஒரு தவம் தான். தவம்னா ஒன்றும் இப்படி மலையில உட்கார்ந்து இப்படி உட்கார்ந்து அதெல்லாம் அதுவும் டிட்டர்மினேஷன் தான். பட் இப்ப நம்மளோட டிட்டர்மினேஷன் என்னது? 18 days கோர்ஸ். எஸ் ஐ வில் டூ இட். அடுத்து L2. எஸ் ஐ வில் டூ இட். இந்த மாதிரி ஒரு டிட்டர்மிண்டா இருக்கிறோமே, மனசை தீர்மானித்து அந்த மாதிரி செயல்படுவோமே, அதுதான் தவங்கிறது. அப்புறம் மற்றும் தானம். தானம் வந்து நேற்றுக்கு வந்து இது நிறைய பேர் தானம்லாம் கொடுத்துருக்காங்க. இரட்டிப்பெண்ணம் நிறையவே அதோட பலன் கிடைக்கும். ஏகாதசியில நம்ம என்னெல்லாம் தானம் கொடுக்குறோமோ, ஜபம் பண்றோமோ, அதோட இரட்டிப்பெண்ணா அதுக்கு மேலேயே நமக்கு வந்து அதோட பலன் கிடைக்கும். அதுபோல அக்ஷய திருத்தி இஸ் ஒன் ஆஃப் த டேஸ். இதுவும் நிறைய நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல சொல்லியிருக்காங்க. அக்ஷய திருத்தியில கோல்டு வாங்கினாதான் நிறைய கோல்டு சேரும், அதெல்லாம் கிடையாது. இது பாகதம் வரும். கலிங்கிறது ஒரு இது நமக்கு வந்து என்னது நெகட்டிவா இஃபெக்ட் கொடுக்குற கலி பகவான்ல கலி புருஷர். சாரி பகவான்ல சாரி கலி புருஷர். அவர் வந்து எல்லாம் தப்பா நடக்கும். அவர் வந்து எங்க உட்காரணும், நானும் உங்க பிரஜா தானே அப்படின்னு சொல்லி அப்படி அதுக்கு என்ன ஏகாதசி போது நீ வந்து தானியத்துல உட்காந்துக்கோ அப்படின்னு. அப்ப தானியம் சாப்பிட்றவங்களுக்கு நீ வந்து அஃபெக்ட் பண்ண அவங்கள பிடிச்சுக்கோ. ஈவன் யூஆர் ஆல்சோ தேர் இல்லையா, அப்ப நீ அவங்கள பிடிச்சுக்கோ. அது போல வேற எந்த இடத்துல இருக்கலாம். இதெல்லாமே சொல்றாரு. இதுல இல்ல இன்னும் எனக்கு இடம் வேணும், இது போராது அப்படின்னா என்ன எல்லாரும் விரதம் எடுத்துக்க ஆரம்பிச்சுட்டா. அப்ப நான் யாரை பிடிக்கிறது? அந்த மாதிரி இன்னைக்கு கோல்டு நிறைய கோல்டு வாங்குறாங்க இல்லையா, கோல்டு அந்த சேர்த்து என்னது நிறைய தங்கம் வேணும். தங்கத்துல அவ்வளவு ஒரு பைத்தியமா இருக்காங்க. அவங்கள பிடிச்சுக்கோ சொல்லி பாகவதத்துல வருது. இட்ஸ் நாட், ஐ எம் நாட் ஃபேக்கிங் அ ஸ்டோரி. இது பாகவதத்துல கொடுத்துருக்கு. நீங்க கூகுள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். சோ தங்கத்திலையும் ரொம்ப தங்கத்திலையும் வேணும், எவ்வளவு வேணுமோ அது என்னதுன்னா அது ஒரு மெட்டல் விச் டசன்ட் கோ பேட். சில்வராவது கருத்து போகும், வேற ஏதாவதுனா இரும்புனாக்கா அது பல்லிக்கும். இது கோல்டு வந்து ஒன்றும் ஆகாது. அண்ட் ஆஸ்பெஷியஸ் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்குன்னு ரொம்ப ஹோல்டு பண்றது இதுதான் இது பாவ செயல். அப்போ அதெல்லாம் இதுல பாகவதத்தை கொடுத்துருக்கு. அண்ட் என்ன தானம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நம்மளால முடிந்த அளவு நம்ம வந்து பகவானுக்கு ஒரு நன்றி சொல்லி நம்ம வந்து தானத்தை செய்யணும். இந்த நேற்று பண்ண முடியல, மறந்து விட்டேன் அந்த மாதிரி இருந்தா நோ ப்ராப்ளம். இன்னைக்கு கூட யூ கேன் கண்டினியூ. அதான் அன்னைக்கு பண்ணினா விசேஷம். இன்னைக்கு அதனால இன்னைக்கு எல்லாம் மாறி போயிடும் அந்த மாதிரி கிடையாது. அதோட எஃபெக்ட் இருந்துட்டே இருக்கும். ஸோ யாருக்கு முடியுமோ இதெல்லாம் பண்ணுங்க. இல்லாட்டா ஏகாதசி வரும், ஏகாதசியிலும் நிறைய குருவாயூர் ஏகாதசி வருங்க, வைகுண்ட ஏகாதசி வரும் நவம்பர் டிசம்பர் வரும். அப்ப அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்னா அதுக்குள்ள மனசு வந்து மாறி போயிடும். நம்ம கொடுக்கணும்னு நினைச்சா இமீடியட்டா கொடுத்துடணும். இல்லாட்டா என்ன ஆகும், மனசு மாறுறதுக்கு நேரம் எடுக்காது. அண்ட் அதோட பலன் நமக்கு வந்து போகும்போது இதெல்லாம் தான் நமக்கு பின்னாடி வரும். எவ்வளவு தானம் கொடுத்தோம், எவ்வளவு ஜப்பா பண்ணினோம், இதோட கால்குலேஷன் தான் பேலன்ஸ் ஷீட். அங்க அதுதான் நடக்குமே தவிர நான் வந்து வேற விஷயம் எல்லாம் நான் வந்து அவ்வளவு PhD படிச்சிருக்கேன், இன்ஜினியர் படிச்சிருக்கேன், அதெல்லாம் அந்த கால்குலேஷன் அங்க போகவே செய்யாது. அது பௌதிக சம்பந்தமா நம்ம சோஃபா வாங்கினோம், நான் 10 வீடு வாங்கினேன், இவ்வளவு நகை வாங்கினேன், அதெல்லாம் அங்க மேல அசெட் காட்ட முடியாது. நம்ம அசெட்ங்கிறது என்னது காட்ட முடியும்? எவ்வளவு ஜப்பா பண்ணினோம், எவ்வளவு இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் படிச்சோம், எவ்வளவு மனசு இருக்கு நம்ம பகவானுக்கு தொண்டு புரிந்தோம், இதெல்லாம் தான் அங்க வந்து கால்குலேஷன். சோ இதுக்கு அதுக்கப்புறம் என்னது பார்த்தோம்? ஓம் தத் சத். இந்த ஓம் யாரை குறிக்கிறது, தத் யாரை குறிக்கிறது, சத் யாரை குறிக்கிறது, அது பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? நிறைய ஸ்லோகா இருக்கு. 78 100 ஸ்லோகாஸ் இருக்கு. சோ என்ன பார்க்க போறோம்? கர்ம யோகத்தின் மூலம் கர்ம பந்தத்திலிருந்து விடுதலை. கர்மா செய்யணும். என்ன மாதிரி கர்ம யோகம் அப்படின்னா கர்ம காண்டா இஸ் டிஃப்ரெண்ட். கர்ம காண்டா இஸ் நான் எனக்கு வேண்டி செயல் புரியறேன், நான் வேலைக்கு போறேன், எனக்கு சம்பளம் வரும், எனக்கு சம்பளம் வந்து எனக்கு தான் செலவு பண்ணுவேன், என் குடும்பத்துக்கு நான் இதுதான் வரும். ஆனா கர்ம யோகம்னா என்னது? பகவானை நினைத்து செய்யறேன், பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு செய்யறேன். அந்த மாதிரி செய்யும் போது என்னது
நம்ம கர்ம பந்தம் அதுல இருந்து விடுதலை. அப்படின்னா திரும்பி திரும்பி பிறக்கிறோமே ஒரு ஆசையை எடுத்துட்டு அந்த பிறவியில நம்ம விடுதலை பெறுவோம். செயலின் 5 காரணிகள். ஒரு செயல் பண்ணணும்னா there are 5 factors. 5 இது 5ம் இருந்தா அந்த 5 திங்ஸ் அதெல்லாம் இருந்தாதான் ஒரு காரியமே முடியும். இவ்வளவு நாளா நமக்கு தெரியாது. நம்ம நினைச்சிட்டோம் நம்ம தான் பண்றோம். அப்புறம் ஒரு ஸ்டேஜ் வந்து இல்ல இந்த முக்குணங்கள் தான் பண்ண வைக்கிறதுன்னு. அதையும் தாண்டி இன்னும் இன்னைக்கு ஒரு இது படிக்க போறோம். அது வந்து 5 அதர் ஃபேக்டர்ஸ். அது 5 ஃபேக்டருக்கு அதுதான் நம்மளை பண்ண வைக்கிறது. அப்புறம் அனைத்து செயல்பாடுகளையும் மற்றும் உயிர்வாழிகளையும் கட்டுப்படுத்தும் முக்குணங்கள். இதன் முக்குணங்களோடு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பார்ப்போம். அப்புறம் வருணாசிரமத்தை கொஞ்சம் டீட்டெயில் பார்க்கலாம். எப்படி குணம், எப்படி நம்ம பிறவி குணம் உண்டு, அது போல நம்மளுக்கு அந்த வேலையை எடுக்கணும். எது பிறவி குணம் இருக்கு, நல்ல ஸ்கிரிப்சர்ஸ் வருதா, நீ அந்த தொழில் எடுத்துக்கோ. என்ன தொழில்? டீச்சிங். ஏன்னா ஒண்ணு நல்ல ஸ்கிரிப்சர்ஸ் வருது, நிறைய பேருக்கு வராது. இப்போ அதை எடுத்து சொல்லலாம். அதோட மீனிங் எல்லாம் எடுத்து சொல்லி அந்த தொழில நம்ம டீச்சிங் தொழில் அப்படி போகலாம். சோ அந்த மாதிரி ஒரு வீரமா இருக்கிறவங்க நல்ல ஒரு இதுல போகலாம். நல்லா இங்க நம்ம டேரிங்கா நின்று எதிர்கொள்ற சக்தி யாருக்கு இருக்கோ அவங்க அதுல போகலாம். இப்ப டாக்டர்ஸ்க்கு எல்லாம் இப்ப சாதாரண வாழ்க்கைலாம் நமக்கு அந்த ஆக்சிடென்ட் சைட்டை பார்த்தாலே மயங்கி விழுந்துருவாங்க. இந்த ரத்தம் பார்த்தா நமக்கு பார்க்க முடியாது. பாடி பார்ட்ஸ் எல்லாம் அப்படி தொங்கிருக்கும். டெட் பாடியில எல்லாம் ஆக்சிடென்ட் கேஸ்ல அதெல்லாம் பார்த்தா நம்ம மயக்கமே விழுந்துருவோம் சாதாரண மக்கள். ஐ மீன் தட் கேட்டகரி. இப்ப நான்லாம் டாக்டர் ஆகிறதுக்கு ஆசைப்படலாமா? தகுதியே கிடையாது. எம்பிபிஎஸ்ல பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கேவடர் இந்த டிசைட் பண்றதுக்கு ஒரு உடல்ல வச்சிருப்பாங்களாம். கண்ணெல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும். கண்ணு அப்படியே நம்மளை பாக்குற போலயே இருக்குமா. ஆனா அவனுடைய எல்லாம் ஹார்ட் எல்லாம் கீறி இதுதான் ஹார்ட் இதுதான் லிவர் எல்லாம் பண்ணணும்னு எப்படி இருக்கும். எங்க அவங்க கோச்சுதா இப்படி அவங்க இப்படி வந்துருவோம். அந்த மாதிரிலாம் பூதம் பிரேதம்லாம் அங்க மயங்கி விழுறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு சொல்யூஷன்ல போட்டு வச்சிருப்பாங்க அந்த பாடியெல்லாம் அழுகாம இருக்கிறதுக்கு. அந்த ஸ்மெல்லே நமக்கு அப்படியே ஒரு மாதிரி பண்ணும். இதெல்லாம் என்னோட வருஷன். பிகாஸ் ஐ டோன்ட் எனக்கு சஸ்டெயின் பண்ண முடியாது. ஸோ யாருக்கு தகுதி இருக்கோ அவங்கதான் அது அப்படி பார்த்தா எல்லாரும் அப்படி இருந்தா டாக்டரே ஆக முடியாது. சர்ஜன்லாம் எப்படி ஆறாங்க? எல்லா தைரியத்தோட கீறான், எல்லாம் ஹார்ட்டை கீறான், எல்லாத்தையும் கீறி ஸ்டிச் போட்டு ஆயிடுச்சு பர்ஃபெக்ட்லி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க இல்லையா? அதுக்கு ஒரு தகுதி வேணும். ஸோ இது போல ஒருத்தருக்கும் குணகர்ம விபாகசர. குணத்திலும் எப்படி குணம் இருக்கோ அது போல கர்மா அப்படின்னா அது போல வேலை செய்யணும். நமக்கு என்ன குணம் இருக்கோ அது போல வேலை செஞ்சாதான் அதுதான் வர்ணாசிரம தர்மால கொடுக்கப்பட்டது. அது என்னது? பரஸ்பரம் எல்லாரும் ஹெல்பிங் நேச்சரோட எல்லாரும் ஹெல்ப் பண்ணிக்கிறது. அப்ப அதன் மூலம் என்னது? சுத்திகரிப்பு. அப்புறம் பிரம்ம நிலை. கடைசியில என்ன பார்க்க போறோம்னா ரகசிய அறிவு. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சதிதி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. மோக்ஷ சந்நியாச யோகः அத அஷ்டதசோऽத்தியாயः. உங்களுக்கு தெரியும் இல்லையா? யாருக்கு தெரியுமோ படிக்கலாம். கொஞ்சம் 1 or 2 I will give. Yes, ஹரே கிருஷ்ணா 1, ஹரே கிருஷ்ணா 2, ஹரே கிருஷ்ணா 3 எல்லாம் அவுட். அர்ஜுனோவாச் யாரு? கேசவ் படிமா. अर्जुनोवाच सन्न्यासस्य महाबाहो तत्त्वम् इच्छामि वेदितुं यागाश्च हृषीकेश प्रकृतकेशी निषूदन. வாய்ஸ் சரியா வரலமா? இந்த நெட் ப்ராப்ளம் இருக்கு. அர்ஜுனா கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். எப்போல இருந்து 3rd சாப்டர்ல இருந்து 5th சாப்டர்ல எல்லாம் கேட்டப்புறம் திரும்பி he has a little confusion. தியாகம்னா என்னது? சந்நியாசத்தின் நோக்கத்தை தியாகம் மற்றும் சந்நியாசம். தியாகம்னா என்னது? சந்நியாசம்னா என்னது? இதை என்ன நோக்கம்? வாட் இஸ் த பர்பஸ்? இதெல்லாம் நான் புரிந்து கொள்ள விரும்புறேன். கேசி அசுரனை கொன்றவரே. அப்போ கேசி நிஷூதன அப்படின்னு இந்த மாதிரி கேசி அசுரன் நமக்கு அந்த புக்கு வாங்கி படிக்கலாம். கிருஷ்ணா புக் ரீடிங் அப்படின்னு இருக்கும். இவர் பிரபுபாத் என்ன பண்ணிருக்காருன்னா இந்த 10th canto of பாகவதம் அதெல்லாம் ஃபுல்லா கம்பைல் பண்ணி ஒரு புக்கு வெளியிட்டு இருக்காரு. கிருஷ்ணா த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் அப்படின்னு தமிழ்லயும் இருக்கு. சோ அது படிச்சோம்னா என்ன மாதிரி அரக்கர்லாம் வந்தா, எப்படியெல்லாம் எந்த ரூபத்துல அரக்கன்லாம் அது எப்படி பகவான் அவங்களெல்லாம் அட்டாக் பண்ணார், அவங்களெல்லாம் எப்படி கொன்னார், இதெல்லாம் அது இதுல வரும். ரொம்ப நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். பசங்களுக்கு லெவல் 3 சில்ட்ரனோட லெவல் 3ல அதான் லெசனே. அவங்களுக்கு அதெல்லாம் தான் சொல்லி கொடுக்கணும். சோ கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதினா ரிஷிகேஷா. எல்லா புலன்களையும் ஈஸியா அடக்கிடுவாங்க அவங்களுக்கு. நமக்கு அப்படி இல்லை. வி கெட் ஒரு கண்ணால அட்ராக்ட் ஆயிடுவோம், மூக்கால அட்ராக்ட் ஆயிடுவோம். வாய் பின்ன எப்பவுமே அட்ராக்ஷன் தான். பகவானுக்குலாம் ஆஃபர் பண்ணாம சாப்பிடுறோமே, அதெல்லாம் நம்ம வீக்னஸ். பகவானுக்கு அப்படி எல்லாம் கிடையாது. பகவான் கேன் வின் ஆல் தி சென்சஸ்.
ரிஷிகேன ரிஷிகேஷ அந்த மாதிரி அவருக்கெல்லாம் அந்த இது வரும் மிக்ஸ் ஆஃப் இதுல டிவோஷன். சோ எனிவே அப்ப இவர் அர்ஜுனா கேட்கிறா இதுக்கு என்ன டிஃபரன்ஸ், தியாகம் என்றால் என்ன, சந்நியாசம் என்றால் என்ன, அது நோக்கத்தை புரிந்து கொள்ள விரும்புகிறேன். எஸ், சுனந்தா மாதாஜி தான் 1-2 படிக்கிறீங்களா? She is not on a seat. Okay, கேஷவ் இன்னும் ஒண்ணு கூடி படிமா. भगवानुवाच काम्यानां कर्मणां न्यासं सन्न्यासं कवयो विदुः सर्वकर्मफलत्यागं राहुस्त्यागं विचक्षणः. பிரேக்கா வருதுமா, சம்திங் நெட் இஸ் நாட் குட். புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல். ஜட ஆசைன்னா என்னது தான், என்னெல்லாம் ஜடத்துல ஜடம் இதெல்லாம் அழிந்து போகக்கூடிய வஸ்துக்கள்லாம் நம்ம வந்து ஆசைப்படுறோம். அது பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும், அதெல்லாம் அழிந்து போறது தானே இல்லையா? ஏதோ ஒரு பொண்ணு பிறந்திருக்கா, ஒரு நாளைக்கு பெண்ணு அந்த அழிந்து போயிடுவாள். அந்த பெண்ணிட்ட நம்ம வந்து தலைமுடி நீளமா இருக்கு, நல்ல ஃபேரா இருக்கா, நல்லா படிச்சிருக்கா, இனிமையான குரல், நல்லா பாடுறா, நல்லா ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மயங்குறோம். இதெல்லாம் அழிந்து போற போகுது. அப்போ யார்ட்டையும் நம்ம கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க கூடாது, யாரையும் அப்படி கிடையாது. ஷுட் நோ த ஃபேக்ட். இதெல்லாம் மெட்டீரியல் வேர்ல்டு, மெட்டீரியல் திங்ஸ், மெட்டீரியல் பீப்புள், எல்லாம் மெட்டீரியல். அப்படின்னா இது ஒரு நாளைக்கு இதெல்லாம் உற்பத்தி ஆயிருக்கு, ஒரு நாளைக்கு இதெல்லாம் போகும். அது மனசுல ரெடியா இருந்ததுனாக்கா தென் யூ கேன் ஃபேஸ் த இது, அந்த மாதிரி கான்சிக்வன்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு பண்ணலாம். ஸோ ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல், அந்த மாதிரி பண்ணாதீங்க. துரத்தல்னா என்னது, இது ஒரு நாளைக்கு முடிவு பெறும், அதை தெரிஞ்சுட்டு யூ கேன் கோ டு யுவர் பெட்லாம். இது என்னைக்கோ ஒரு நாளைக்கு எல்லாம் அழிந்து போப்பாங்க, நாம் இணைந்திருக்கும், ஒரு நாளைக்கு அவங்க இறப்பாங்க, இல்ல நான் இறந்துடுவேன், பாதை போயிட்டே இருக்கும் இப்படி அப்படின்னு. அப்புறம் சந்நியாசம் என்று சான்றோர்களால், இதுதான் வந்து துரத்தல். சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். தியாகம்னா என்னது, ஒன்லி வி ஷுட் நாட் எக்ஸ்பெக்ட், நம்ம வேலை பண்றோம் இதனால் நைக்கு என்ன பயன், அது மாதிரி எதிர்பார்க்க கூடாது. பயன் எல்லாம் பகவான் கொடுப்பார் அப்படின்னு நம்ம செகண்ட் சாப்டர்ல இருந்து பார்த்துட்டு வரோம். இப்போதைக்கு நமக்கு நல்லா அது வந்து ஊறி இருக்கணும், நம்ம உடம்புலயே ஊறி இருக்கணும். வி ஷுட் பி ஆல்வேஸ் ஃபர்ம் இன் தட். நான் எல்லாம் செய்யறேன், என்ன இப்ப 18 days இது ஃபுல்லா அட்டென்ட் பண்ணி யாரோ சொன்னாங்க ரொம்ப புண்ணியம் 18 days, எனக்கு என்ன கிடைச்சது, ஒரு பதவி உயர் வரலை, ஒரு இது வரல அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. உள்ளூர என்ன சித்த சுத்தி ஏற்பட்டிருக்கும். உங்க சித்தம்னா என்னது, உள்ள மைண்ட் எல்லாம் வில் கெட் கிளென்ஸ்ட், அதுவெல்லாம் வந்திருக்கும். ஆனா பண்ண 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 ஃபுல்லாவே டோட்டலா சரியாகும். சோ என்னது, எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதுதான் வந்து தியாகம் என்று சான்றோர்கள் அறிஞர்கள் சொல்கிறார்கள். இப்ப நான் படிக்கிறேன் அம்மா கேஷவ், இது உனக்கு ஐ திங்க் ஈஸியா தான் வந்துனாக்கா தியாஜ்யம் தோஷவத் இத்யேகே கர்ம பிராஹுர் மனிஷிணஹ யஜ்ஞதான தப கர்ம ந தியாஜ்யம் இதி சாப்பரே. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி, இதெல்லாம் தோஷம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் விகர்மா, அதுவும் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படி தோஷம், அந்த மாதிரி எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் அப்போ அதனால என்ன அர்த்தம், அப்ப நான் வந்து யாகமும் பண்ண வேண்டாம், தானமும் பண்ண வேண்டாம், அதோட பலனை எதிர்பார்க்க கூடாதுன்னா நான் செயலே பண்ணலையே, நோ, அது கிடையாது. நம்ம எல்லாம் பண்ணணும், யாகவும் பண்ணம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். செய்யணும், ஆனா அதோட பலனை எதிர்பார்க்க வேலையே செய்யாம அதெல்லாம் சொல்லவே இல்லை. உங்களுக்கு என்னெல்லாம் டியூட்டி இருக்கோ படிக்கணும்னா படிக்கதான் வேணும், ஆனா எதிர்பார்க்க கூடாது. இட் இஸ் டிஃபிகல்ட் இனிஷியலா, கொஞ்சம் வந்து அது தோணும், ஐயோ அது எப்படி அப்படின்னு தோணும். அப்புறம் பழகிடும், நல்லா படிக்கிறேன். அப்புறம் கேஷவ் உட்காந்துருக்கானே, எப்போ ரிசல்ட் கேட்டா 15th சொல்றான். நேற்றுக்கு வந்து இவாளோட எங்க ரிலேட்டிவ்ஸ் அவங்கள வந்து ஐசி அந்த இன்டர்நேஷனல் ஸ்கூலோட அவங்களோட ரிசல்ட் வந்துடுது. அப்ப சிலப்போ 5th சொல்றாங்க சிபிஎஸ்சியோட. நீ என்ன 15 சொன்ன இல்லையா, இல்ல நீ தான் 5th சொன்னியா கேஷவ்? உனக்கு எப்போ ரிசல்ட்டுமா? ஹரே கிருஷ்ணா. 5th தெரியலையா? நீ அன்னைக்கு ஏதோ டேட் சொன்ன நீ. ஓகே, பில்குல் சுந்தா, நீ ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. ஓகே, இல்ல எனக்கு அது நினைவு வந்தது. நம்ம வந்து எதிர்பார்க்கணும் இல்லையா, எதிர்பார்க்க வேண்டாம். ஆயிடுச்சு, எழுதியாச்சு, இனிமே எவ்வளவு எழுதினோமோ அதுக்கு மார்க் வரதான் போறது, என்ன பண்ண முடியும்? இப்ப போயிட்டு இது அதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை. ஓகே, அப்ப என்னது எப்பவுமே நம்ம டியூட்டி செய்யணும். இருப்பினும் யாகம் தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றன. அதோட பலனை இதுதான் எதிர்பார்க்க கூடாது, அதுதான் வந்து துறவு. யஜ்ஞதான தப கர்ம ந தியாஜ்யம் காரியம் ஏவ தத் யஜ்ஞோ தானம் தபஸ்சைவ பாவனானி மனிஷினாம். யாகம் தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது, அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். இது கண்டினியூஷன் தான், அதோடய 4-5 ஒரு மாதிரி சேர்ந்து வரும்.
அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம் தானம் தவம் ஆகிய மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகிறது. பெரிய ஆத்மா இப்ப இங்க என்ன சீன்ல இவர் இருக்கார், சிவன் இருக்கார். இது யாரு, பிரஜாபதி, தக்ஷ பிரஜாபதி இருக்கார் இந்த இதுல ஆட்டு கழுத்துல ஆட்டோட கழுத்துல அந்த ஸ்டோரி நம்ம பார்த்தோமே. அப்புறம் யாரு, இது பிரம்மா இருக்காரு. சோ நல்ல நல்ல பெரிய பெரிய பொங்கல்லாம் இருக்காங்க. அவங்களும் அவங்களோட டியூட்டி பண்ணணும். அவங்களோட தானம் தபசு யஜ்யம்லாம் அவங்களும் பண்ணதான் பண்ணணும். ஏன்னா அவ்வளவு பெரிய மனிதர்கள் கூடி நான் தான் நல்லா பக்குவப்பட்டுட்டேனே, இனிமே எனக்கு பண்ண வேண்டாம் அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. இப்ப பிரபுபாதர் நமக்கு எல்லாம் 16 ரவுண்ட் டெய்லி பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அப்ப அவர் பண்ணாம இருந்தா நான் தான் நல்லா பெரியவராயிட்டேன், நான் தான் உங்களுக்கு எல்லாம் எடுத்து வைத்திருக்கேன். அப்ப எனக்கு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஐம் ஒன்லி லீடர், ஐ கேன் டெல் யூ. நான் அதெல்லாம் பக்குவம் அடைந்தாச்சு, நான் அதையும் கிராஸ் பண்ணி போயாச்சு. அதனால நீங்க உங்களுக்கு தான் அதெல்லாம் பரிந்துரைக்கணும். ஹி வாஸ் ஆல்சோ டூயிங் 16 ஹி வாஸ் ஆல்சோ டூயிங். ஏன்னா அது பண்ணினாதான் அது பக்குவ நிலைக்கு வைத்திருக்க முடியும், இல்லாட்டா இது ஃபால் பேக் தான். சோ அது வந்து தானம், யாகம் தானம் தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகிறது. சோ கண்டிப்பா நம்ம வந்து நம்ம டியூட்டி பண்ணி தான் ஆகணும். 18 டேஸ் இல்ல என்னது காலையில மங்களாரத்தி பார்த்துதான் ஆகணும், ஜபம் பண்ணி தான் ஆகணும், விரதம் இருந்துதான் ஆகணும், பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி தான் ஆகணும். இது கோயிலுக்கு எப்பெல்லாம் நேரம் வரைக்கும் கோயிலுக்கும் போகணும். இதெல்லாம் நம்ம என்னைக்குமே துறக்க கூடாது. அப்புறம் ஏதான் எபித்து கர்மாணி சங்கம் தியக்த்வா பலானி ச கர்த்தவ்யானீதி மே பார்த்த நிச்சிதம் மதம் உத்தமம். அப்படின்னா இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காம செய்யப்பட வேண்டும். நான் மங்களாரத்தி எவ்வளவு நாளா பாக்குறேன், ஃபர்ஸ்ட் டேல இருந்து பாக்குறேன், எனக்கு 18th டே பாத்திருக்கேன். நான் எனக்கு என்ன கிடைத்தது அது மாத்திரம் எதிர்பார்க்க கூடாது. ஜபம் நிறைய இன்க்ரீஸ் பண்ணிட்டே போனோம். மங்களாரத்தி பார்க்க அனுபவிச்சு நம்ம வந்து இதுதான் என்னுடைய டியூட்டி, ஐ ஹாவ் டு கெட் அப். பலன்ல எதிர்பார்க்கும். இப்ப இந்த ஸ்டோரி, இந்த ஒரு பிக்சர்ல என்ன காட்டியிருக்கு, ஒரு வெள்ளம் அடிச்சுட்டு போறது, அது ஒரு பிராணி பாவம் வாயில பிராணி ரத்தம் தெரியாது ஒண்ணும் தெரியாது ஓடிட்டு, அதுக்கு என்ன நடக்கிறதுன்னே தெரியாது. ஆனா மனிதனா இருக்கிற அறிவுக்கு என்னது அவனுக்கு தெரியறது, ஓ இந்த ஒரு உயிரை காப்பாற்றல அது இறந்து போயிடும். இப்ப நான் வந்து என்னுடைய லைஃபையாவது பணயம் வைத்து நான் வந்து அந்த ஒரு என்னது ஜீவனை காப்பாத்த பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறான். இன்னொரு ஃப்ரெண்டு சொல்றான், நீ இறங்கு, நான் உன்னை பாத்துக்கிறேன், ஐ வில் கேட்ச் ஹோல்ட் ஆஃப் யூ. அந்த ஒரு அவனோட லைஃபே பண்ணேன். இவன் கை பிடிக்கலாம், இவனும் அந்த இதுல போயிருப்பான், இது மாதிரி தண்ணியில போயிருப்போம். இருந்தாலும் ஒரு உயிரை காப்பாற்றுவான். இந்த உயிர்த்தேன்னு அவன் ஏதோ எதிர்பார்ப்பனா, ஒரு நாயோ அது என்னது ஆட்டுக்குட்டியே தெரியல, பிடிச்சு அது மாதிரி இழுத்து அதுக்கும் வலிக்கும், அதுக்கு வலி ஒண்ணுதான் தெரியும். அது வெளியில வந்தப்பறம் அது வேணா கடிச்சுட்டு போகும். நீ என்ன எப்படி பிடிச்ச, நீ என்ன பண்ண, அதுக்கு என்ன பண்ணினா, இவன் நல்லது பண்ணாலும் தெரியாது, அந்த அறிவு கிடையாது. முடிஞ்ச வேணா கடிச்சுட்டு குதறிட்டு போயிடும். ஆனா அதெல்லாம் அவங்க எதிர்பார்க்கல, பலனையெல்லாம் எதிர்பார்க்கல. என் கண் முன்னாடி ஒருத்தர் உயிருக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க, யாருக்கோ சாப்பாடு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு தானம் கொடுக்கணும், பகவான் நினைத்து இது போல இந்த மாதிரி செயல்ல பண்ணி எதிர்பார்ப்பின்றி நம்ம வந்து செயல்படணும். எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். மைந்தனே இதுவே என்னது முடிவான அபிப்பிராயம். நம்ம வந்து ஆஸ் மச் ஆஸ் பாசிபிள் நம்ம ஹியூமன் பீங்கால ஒரு தானமோ தப்பஸோ என்ன பண்றோமோ நம்மளால முடிஞ்சது செய்யதான் வேணும். சோ 3 முறைகளில் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளின் துரத்தல் எப்படி, இப்ப 66 வரைக்கும் பார்த்தோம். 7, 8, 9ல ஷார்ட்டா கொடுத்திருக்காங்க. அறியாமையில் இருக்கிறவங்க யார் வந்து நாலேஜ் இல்லாம தமகுணத்துல இருக்கிறவங்க, அவங்க மாயை காரணமாக அவங்களுக்கு என்னெல்லாம் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை செய்வதில்லை. ஏதோ அவங்க இதுதான் இருப்பாங்க, their own இன்டாக்சிகேட்டட் ஸ்டேஜ்ல ஒரு மாதிரி மயக்க நிலையிலேயே இருப்பாங்க. என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாது அவங்க. 18.8 18.8ல இது ரஜோகுணத்துக்கு காரணம் அவன் ரஜோகுணத்துல இருக்கிறது கடினமான கடமைகள், பயம். காலையில எழுந்திருக்கணுமா, மங்களார்த்தி பார்க்கணுமா, சோ என்னால முடியாது. அதுக்கப்புறம் அப்படி எல்லாம் என்னன்னா தலை வலிச்சிடும் எனக்கு, இல்ல தலை வலிக்கும், சாரி வலிச்சிடும் இருக்கும், தலை வலிக்கும், எனக்கு உடம்பு சரியில்லை, ஒண்ணும் இல்லாதக்கு இருக்கும்போது அவனுக்கு தோணும் அவனுக்கு. ஏன்னா ஒரு ரஜோகுணத்துல இருப்பான், எனக்கு உடல் ரொம்ப இது இம்பார்ட்டன்ட், இதனால எனக்கு ஏதோ வந்துடுமோ, அதனால இத்து வருமோன்னு சொல்லிட்டு அவன் வந்து உடலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பான். அவன் மனக்கற்பனையில அந்த மாதிரி இருப்பான். அதனால பயம் காரணமாக கடினமான கடமைகள், காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறதுலாம் முடியாத காரியம்பா அப்படின்னு நினைக்கிறான். அதனால அவனும் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை செய்வதில்லை. ஆனால் 18.9ல என்ன கொடுத்திருக்காங்க யாரை பற்றி, சத்துவகுணத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம், கடமை, நான் ஒரு ஹியூமன் பீயிங்கா பிறந்திருக்கேன், என்னோட கடமை என்னது, பகவானுக்கு தொண்டு புரியறது என்னோட கடமை. கண் என்னத்துக்கு, பகவானோட அர்ச்சனை பாக்குறதுக்கு, காது அவருடைய கீதங்கள் இதெல்லாம் ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் கேட்கறதுக்கு, வாய் சொல்றதுக்கு, பஜன் பண்றதுக்கு, கை பஜனை பண்ணி எல்லாம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணி, அந்த மாதிரி எல்லாம் எனி பார்ட்ஸ் ஆஃப் மை பாடி ஷுட் பி ஃபர்ஸ்ட் யாருக்கு அர்ப்பணம், பகவானுக்கு
இத நமஸ்காரம் பண்றதுக்கும் பகவானை தொண்டு புரியறதுக்கும் தான் பண்ணோம். அதுக்கப்புறம் உள்ள நேரத்துல நான் எனக்கு வேண்டி சாப்பிடறதும், எனக்கு வேண்டி எங்க மாலுக்கு போய் இது பண்றதுக்கும், பிக்சர் வாக் பண்றதுக்கும் சம்திங் வி கேன் யூஸ், என்டர்டைன்மெண்ட் யூஸ் பண்ணலாம். ஆனா என்னுடைய முதல் கடமை என்னது, பகவானுக்கு காலையில என்னன்னு பகவானுக்கு தொண்டு புரியறது தான். என்ன தொண்டு புரியறது? பகவானுக்கு நமஸ்காரம் பண்றது, பகவானுடைய உருவத்தை பார்த்து நமஸ்காரம் பண்றது. இது 18.9 சத்துவகுணத்துக்காரங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஓகே, செயலுக்கான 5 காரணங்கள். இப்ப என்னெல்லாம்? இடம் வேணும். ஒரு செயல் புரியணும்னா ஒரு இடம் வேணும், செய்பவன் வேணும், புலன்கள் வேணும். எல்லா புலன்களும் வேலை பண்ணணும். கண்ணும் இருக்கணும், காது இருக்கணும், மூக்கு இருக்கணும், தொடுப்புலன் இருக்கணும், எல்லாம் இருக்கணும். அப்புறம் முயற்சிகள். ஏதோ ஒரு வாட்டி பண்ணோம் சக்சஸ் அந்த மாதிரி ஆகாதே. எல்லாம் யாரெல்லாம் பிசினஸ் பண்றீங்களோ உங்களுக்கு தெரியும். அப்புறம் பரமாத்மா. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல யாரு? பரமாத்மா இருக்கார். எஸ் சொல்றதுக்கு. அவர் அந்த கிரீன் சிக்னல் காட்டினா வண்டி ஓடாது. நம்ம இதுல ஸ்டேஷன்ல எல்லாம் பாக்குறோம் இல்லையா, எல்லாரும் ரெடியா இருக்கும், எல்லாரும் ஏறி இருப்பாங்க பேசஞ்சர். அந்த இவன் சாய் குடிச்சுட்டு இருப்போம் ஸ்டேஷன் மாஸ்டர். சும்மா ஒரு இது எக்ஸாம்பிள் சொல்றேன். அவர் அந்த கிரீன் சிக்னல் பண்ணலன்னா வண்டி நகராது. தட் இஸ் ஹவு இட் இஸ் பின் பிராக்டிஸ்ட். அப்ப அந்த டிரைவர் அப்படியே ஓட்ட முடியாது. ஏன்னா கிரீன் சிக்னல் காட்டணும், அப்பதான் இவர் போவார். அப்ப அதுதான் நம்ம பரமாத்மா, உள்ளே இருக்கிற பரமாத்மா சாங்ஷன் கொடுத்தாதான் நம்ம எந்த செயலையும் செய்ய முடியும். பஞ்சைதானி மகாபாகோ காரணானி நிபோதமே சாங்கியே கிருத்தாந்தே புரோக்தானி சித்தையே சர்வ கர்மணாம் அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச பிருதக்விதம் விவிதாச்ச பிருதக் சேஷா தெய்வம் தெய்வாத்ர பஞ்சமம். 5 பஞ்சன்னு வருதுன்னா இதெல்லாம் 5 காரணங்கள் இருக்கு. என்னெல்லாம்? பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி தான் என்னது பிலாசபி, ஆஸ் பர் பிலாசபிக்கல் ஆங்கிள் பார்த்தா there are 5 factors. 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போதே என்னிடமிருந்து அறிந்து கொள். என்னெல்லாம்? செயலுக்கான இடம் வேணும். இப்ப இங்க என்னது ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஃபேக்டரி நிர்மாணம் பண்றாங்க, ஒரு இது தயாரிக்கிறாங்க. இப்ப என்ன வேணும்? ஒரு இடம் வேணும். ஃபேக்டரி அந்த மெஷின் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். அப்புறம் மெஷின் வாங்கி போடணும். அதெல்லாம் உடல் செயலுக்கான இடம் வேணும். அந்த ஃபேக்டரி வைக்கிறதுக்கு ஒரு இடம். அப்புறம் செய்பவன், ஒர்க்கர்ஸ் வேணும். ஒர்க்கர்ஸ்னால ஃபேக்டரி எரெக்ட் பண்ணிட்டேன், ஹவு த ப்ரொடக்ஷன் வில் ஹேப்பன்? இட் வில் நாட் ஹேப்பன். வி நீட் ஒர்க்கர்ஸ் ஆல்சோ. இன்புட் போடுறதுக்கு ஒரு ரா மெட்டீரியல் வேணும். இந்த மாதிரி செய்பவன் வேணும். அப்புறம் என்னது? பல்வேறு புலன்கள். அப்படின்னா என்னது? அதுல பாக்கணும். ஒரு சாதாரண ஒரு என்னது பாட்டில் மூடி, ஒரு எக்ஸாம்பிள் எப்பவுமே நான் நினைச்சுப்பேன், ரொம்ப நுணுக்கமான ஒரு செயல் அது இல்லையா? ஏன்னா த்ரெட்டிங் இருக்கும் அதுல. அந்த த்ரெட்டிங்கும் இந்த பாட்டிலோட த்ரெட்டிங்கும் இந்த மூடியோட த்ரெட்டிங் கரெக்டா கோரிலேட் ஆகலைன்னா சுத்திண்டே இருக்கும். இது இப்படி மூடவே செய்யாது. இல்ல கொஞ்சம் அதோட பேராமீட்டர் கம்மியா எடுத்தோன்னா போகவே செய்யாது. ஒரு சுத்தனை இப்படி கூட டர்ன் பண்ண முடியாது. அப்ப இவ்வளவு நுணுக்கமா அதை பார்த்து பண்றாங்க இல்லையா? நமக்கு தோணும், என்ன அதெல்லாம் யாரு கவனிக்கிறாங்கன்னா, அது சிலப்போ ஒருக்கா அப்படி பார்த்தோன்னு எனக்கு தோணித்து. சோ மூடி கூட ஏதோ சாதாரண இது விஷயம் கிடையாது. அது இவ்வளவு முயற்சி எடுத்திருப்பாங்க. இவ்வளவு டைம் அதை பண்ணி போட்டு கரெக்டா அந்த த்ரெட்டிங் 3 ரவுண்ட் இருக்குன்னா அந்த 3 ரவுண்டு சுத்தி முடிஞ்சு வருதா, அதுக்கப்புறம் டைட்டா இருக்கா, அதுல லிக்விட் எல்லாம் வெளியில வராம இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். ரொம்ப மில்லிமீட்டர் சின்ன இதுல கால்குலேஷன் பண்றாங்க. சோ எவ்வளவு டைம் அவங்க சேல் பண்ணிருப்பாங்க. கண்ணால பார்த்து அதை தொட்டு இதெல்லாம் பண்ணி எல்லா புலன்களும் அதுல மூளை எல்லாம் வேலை பண்ணிருக்கும். சோ செயல்கள், அப்புறம் புலன்கள், பல்வேறு புலன்கள், அப்புறம் பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மாவின் சாங்ஷன். பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்கள். இப்ப இந்த படத்துல என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு பெண் இது வியாபாரம் பண்றா, துணி வியாபாரம். துணியெல்லாம் ஸ்டாக் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். சோ அவ ஒரு சின்ன கடையா இருந்தாலும் அதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். இடம் வேணும். அப்புறம் என்னது? செய்பவன். இது அவளே தான், வேற ஒர்க்கர்ஸ் எல்லாம் கிடையாது. சின்ன ஏதோ ஒரு வீட்டுல இருந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு துணி வியாபாரம் பண்றேன், அவளை சின்ன இதா பண்ணிட்டு இருக்கான். சோ செய்யறதுக்கு அவ வேணும். அப்புறம் என்ன வேணும்? பல்வேறு புலன்கள். கண்ணு வேலை செய்யணும். கரெக்டா அவங்க யாரோ வந்தவங்க சொல்லணும், எனக்கு கிரீன் கலர் கொடு அப்படின்னா இந்த கிரீன்லயே 15 வெரைட்டி இருக்கும். பாட்டில் கிரீன், அப்புறம் என்னது லீஃப் கிரீன், அந்த கிரீன், இந்த கிரீன் சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து காட்டணும். இதுதான் இந்த கிரீன், இந்த கிரீன் இல்லம்மா, வேற ஒரு கிரீன், அந்த கிரீன் தான். நம்ம பல்வேறு புலன்களை கண்களை வைத்து அப்புறம் சொல்ல, இல்ல அந்த மெட்டீரியல் கொடுங்க, ரொம்ப காட்டனும் வேண்டாம், காட்டன் மிக்ஸ் ஏதோ வேணும், அப்போ அந்த மாதிரி மெட்டீரியல் கொடுக்கணும். அப்ப என்னது? தொடுப்புலன் சரியா இருக்கணும், கண்ணு சரியா தெரியணும், அவங்க சொல்றதை கேட்கணும், கேட்டு நம்ம அந்த மாதிரி ப்ராடக்ட் கொடுக்கணும். சோ பலதரப்பட்ட பல்வேறு புலன்கள். அப்புறம் பலதரப்பட்ட முயற்சிகள். இது வாங்குங்க, இது கொஞ்சம் நீளமா இருக்கு, இது கொஞ்சம் ஜரிகை இருக்கு, இது அகலமான ஜரிகை, இது இல்ல எனக்கு அவ்வளவு வேணும், சரி இது பத்லா என்னது ஒரு ஸ்டின் ஜரிகை, இல்ல ஜரிகை வேணும், சரி இந்த மாதிரி எவ்வளவு அவங்க அதே விடாமுயற்சியை பலதரப்பட்ட முயற்சி செய்து அந்த ஒரு ப்ராடக்ட் விற்கிறத பார்ப்போம்.
அப்புறம் இறுதியாக என்னது அந்த பரமாத்மா சாங்ஷன் பண்ணாதான் அந்த டீலே ஹேப்பன் ஆகும். சரி இந்த 300 ரூபாய் ஒரு 300 ரூபாய் சாரிக்கு 30 சாரி கீழே போட்டு எல்லாம் பண்ண அப்புறம் தான் அந்த ஒரு ஒரு விட்டு போகும் அது. ஸோ பகவானுடைய சாங்ஷன் இல்லாம இவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு இல்ல எனக்கு எது பார்த்தேன் எனக்கு ஒன்றும் சரிப்பட்டு வரலன்னு போறவங்களும் இருப்பாங்க. திரும்பி மடிச்சு வச்சு வைக்கிறதுக்குள்ள திரும்பி வேற கஷ்டம் இருக்கும், திரும்பி அதே எடுத்து காட்டணும். சோ பரமாத்மாவோட சாங்ஷன் இல்லாம ஒரு காரியம் முடிவு பெறாது. இவைய செயலுக்கான 5 காரணங்களாகும். நீங்க எல்லாத்தையும் அது வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் துயஹ பஷ்யன் பஷ்யத்கிருத பஷ்யத்யக்ருத புத்தித்வாத் நச பஷ்யதி துர்மதி பஷ்யதி பஷ்யதி வந்தாச்சுன்னா பார்க்கிறான் வரணும். என்ன பார்க்கிறான்? எனவே 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளது உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. எப்படி பார்க்கணும்? நம்ம இப்ப பகவத்கீதா படிச்சா எப்படி தெரியும்? நம்ம வந்து இந்த ஆங்கிள் பார்க்கணும். ஒரு வேலை முடியறது அப்படின்னாக்கா இந்த 5 ஃபேக்டர் இருந்தாதான் முடியும். இது இப்போ ஃபேக்டரிக்கும் ஒரு துணி வியாபாரம் பண்ற அது இல்ல, அந்த ஸ்டோரி பத்தி இல்ல நம்ம பேசணும். இந்த உடலை பற்றி தான் பேசுறோம். இந்த உடல் தான் ஒரு களம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல 8th சாப்டர், என்ன சாப்டர்ல பார்த்தோம்? களத்தை அறிபவன், இதுதான் அது. சோ இந்த களத்தை வைத்து நிறைய பலதர முயற்சி பண்றோம், பலதர புலன்கள் நான் ஈடுபடுறது. கடைசியில பகவான் உள்ள இருக்கிற பகவான் சாங்ஷன் பண்ணாதான் நம்ம ஒரு செயலே பண்றோம். அப்போ ஒருத்த கொள்ளை அடிக்கிறவன் கொலை பண்ணுவான், எஸ் அதுக்கும் பகவான் சாங்ஷன் பண்றார். ஏன்னா அது அனுபவிச்சுக்கோ, உனக்கு தெரியும் அது தப்பான காரியம் இருந்தாலும் நீ அதுல ஈடுபடுற, நீ வந்து பண்ணு. பல முயற்சி பண்றான், இப்போ எடுக்கலாமா அப்போ எடுக்கலாமா, திருடலாமா, திருடவும் செய்வனா. ஒரு 5 டைம் திருடி இருப்போம், பிடிபடல. ஆஹா 6வது டைம் பண்றோம், பிடிபடல, நல்லா தைரியமா பண்ணிட்டே இருப்போம். ஒரு வாட்டி பகவான் கொடுக்குறாரு சான்ஸ். சரி பிடிபடலையா, ஓகே திரும்பி அவனுக்கு ஆசையா இருக்கா, பண்ணு. ஒரு நாளைக்கு போச்சு, ஒரு நாளைக்கு போலீஸ் பிடிச்சு அடி பிடித்து அவன் வந்து மாட்டிப்போம். சோ அதுதான் வந்து அப்புறம் அப்ப ஏன் பகவான் நிறுத்தலைன்னா பகவான் நினைக்கிற உனக்கு தெரியும் அதெல்லாம் தப்பான காரியம், அப்போ அதுல ஈடுபடுற நீ. அப்ப அதோட கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ணு. அதோட என்ன இஃபெக்ட், அதனால என்ன வரும்? 4 நாள் பிடிபடல, 5 நாள் பிடிபடலன்னா 6வது நாள் பிடிபடுவாய். சோ அது அவனுக்கும் தெரியும். அதனாலதான் முகமூடி போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு காலத்துல. இப்பெல்லாம் முகமூடி இல்லாமயே திருடுறாங்க, கொலை பண்றாங்க, அது வேற விஷயம். பட் பண்றவனுக்கு தெரியாதா நம்ம தப்பு காரியம் பண்றோம்னு? கண்டிப்பா தெரியும். அப்போ பகவான் அதெல்லாம் வந்து நீ பண்ணு, அதோட நல்ல காரியம் பண்ணு, 18 நாள் கோர்ஸ் பண்ணு, அதோட பலனை அனுபவி. என்ன பலன்? நல்ல பலன் வரும். இல்ல திருடு கொலை பண்ணு எல்லாம் பண்ணு, அதோட பலனை அனுபவி. அந்த பகவானோட சாங்ஷனோட தான் எல்லாமே நடக்கிறது. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளது உள்ளபடி காண முடியாது. அப்போ பகவத்கீதா ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும்? ஐ எம் நாட் டூயிங், என்னை பண்ண வைக்கிறது பகவானோட சாங்ஷனோட இந்த புலன்கள் எல்லாம் என்னை பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறோம். அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. யார் நானே தான் பண்றேன்னு நினைக்கிறானோ அவன் அறிவுடையவன் அல்ல. சோ செயலை தூண்டுபவை. இப்போ என்ன பார்க்க போறோம்? எதெல்லாம் நம்ம ஒரு செயல் பண்றதுக்கு உறுதுணையா இருக்கு? 3 விஷயங்கள் நம்மள உறுதுணையா இருக்கு. என்னெல்லாம்? அறிவு, அது பற்றி ஒரு நாலேஜ், அறியப்படும் பொருள், அறிபவன். அதே போல செயலை உண்டாக்குபவை. ஓகே, செயலை வந்து தூண்டுபவை 3, உண்டாக்குறது தட் மீன்ஸ் அது கிரியேட் பண்றது என்னது 3 புலன்கள், செயல், செய்பவன். அதுதான் இதுல போட்டிருக்கு. ஞானம் ஏயம் பரிஜாதா திரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம கர்த்தேதி திரிவித கர்ம சங்கிரக. அறிவு வேணும். ஸோ ஏதோ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு பால், டாஜ் பால் சம்திங் இஸ் பிளேயிங், யூ ஷுட் நோ ஹவு டு அதை வந்து இது பண்ணும், டாஜ் பண்ணும். எப்படி அந்த நெட்டுக்கு பின்னாடி ஏதோ நமக்கு தெரியாது அது என்ன கேம்னு, எனக்கு தெரியாது. இல்ல சாதாரண கேம் கேரம் போர்டா இருக்கலாம். யூ ஷுட் நோ ஹவு டு ஹோல்ட் த ஸ்ட்ரைக்கர் அண்ட் அப்படி எங்க எய்ம் பண்ணுவோம்? அந்த குழியில போறதுக்கு தான் எய்ம் பண்ணும். எந்த விளையாட்டுமா இருக்கட்டும், எந்த ஒரு படிப்பா இருக்கட்டும், வி ஷுட் நோ. அதோட அறிவு வேணும் நமக்கு. அந்த அறிவு இருந்தாதான் அது வந்து செயல்பட முடியும். அறியப்படும் பொருள், அப்புறம் அறிபவன், இதெல்லாம் தான் 3 செயலை தூண்டுபவை. அப்புறம் என்னது? புலன்கள், பல்வேறு புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. செயலை செய்யறதுக்கு யாரெல்லாம் வேணும்? புலன்கள் வேணும், செயல் வேணும், அப்புறம் அந்த செயலை செய்பவனும் வேணும். அப்புறம் செயலின் கூறுகள் என்னெல்லாம் வேணும்? என்னெல்லாம் செயலின் கூறுகள்? அறிவு வேணும், செயல், செய்பவன். ஞானம் கர்மச்ச கர்த்தாச்ச திரிதெய்வ குணபேததः புரோட்சதே குணசாங்கியேன யதாவத் ஸ்ருணு தான்யபி. ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு செயல் செய்பவன். 3 குணங்களுக்கு ஏற்ப எனது சத்துவகுணம் ரஜகுணம் தமோ குணத்துக்கு ஏற்ப ஒரு அறிவு. சத்துவகுணத்துல இருக்கிறவனுக்கு ஒரு அறிவுன்னா, தமோ குணத்துக்கு இருக்கிறவனுக்கு ஒரு அறிவு, ரஜகுணத்துல இருக்கிறவன் ஒரு அறிவு. அதே போல செயலும் அது போல டிஃப்ரெண்டா இருக்கும். ரஜகுணம் தமோ குணம் சத்துவகுணத்துல செய்பவன் அதுவும் வந்து அவனும் வந்து வித்தியாசமா இருக்கும். 3 முறைகளா இருக்கும். ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக.
என்ன சொல்ற, சர்வபூதேஷு ஏனைகம் பாவம் அவ்யயம் ஈக்ஷதே அவிபக்தம் விபக்தேஷு தஜ்ஞானம் வித்தி சாத்விகம். இது வந்து சத்துவகுணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, எந்த மாதிரி வேலை எப்படி பண்றாங்க. உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் உயிர்வாழிகள் இதெல்லாம் வந்து நம்ம எல்லாருமே பகவானுடைய அம்சங்கள் தான். எண்ணற்ற உருவமா இருக்கும், நம்ம 84 லேக் ஸ்பீஷிஸா இருக்கும். இருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கிறானோ, எது ஆன்மீக பார்வை, எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மா இருக்கார். அந்த அறிவோடு யார் பார்க்கிறானோ, அது குரங்கா இருக்கட்டும், சிங்கமா இருக்கட்டும், மனிதனா இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், இல்ல வேற ஏதோ அனிமலா இருக்கட்டும், ஆனா பிளான்ஸ் அண்ட் இதுபடி ஆனா எல்லாரோட உள்ளத்தையும் அந்த ஹார்ட்லயும் அந்த பகவான் இருக்கார், பரமாத்மா ரூபத்தில் இருக்கா என்று யாரு பார்க்கிறார்களோ, ஒருவன் காண்கின்றானோ, அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். ஆனால் पृथक्त्वेन तु यज्ञानं नानाभावान् पृथक्विदान् वेति सर्वेषु भूतेषु तज्ஞானம் வித்தி ராஜசம். அந்த மாதிரி ஒரு குணம் ரஜ குணத்துல இருக்கிறவங்க பார்ப்பாங்க. என்ன மாதிரி, எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர் வாழ்கள் இருப்பதாக ஒருவன் காண்கிறானோ. பகவத்கீதை படிக்காதவங்க என்ன நினைப்பாங்க, குரங்குன்னா குரங்குதான், அது வேற ஒரு பரமாத்மா இருப்பா, மனிதன்ட்டு வேற ஒரு பரமாத்மா. இந்த மாதிரி ஃபுல் அறிவு இல்லாதவங்க எல்லாமே டிஃப்ரெண்ட் என்டிட்டியா பாக்குறாங்க. அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அப்புறம் தமோ குணத்துல எப்படி நினைக்கிறாங்க, எத்து கிருத்ஸ்ன வத் ஏகஸ்மின் காரியே சக்தம் அஹேதுகம் அதத்வார்த்தவத் அல்பம் ச தத்தாமசம் உதாகிருதம். அல்பம்னா சிறிய புத்தி. எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதே எல்லாமாக அறிகின்றானோ, அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அறிவில்லாம ஏதோ செயல் பண்றான், இது சரியா இது இல்ல அப்படின்னு யாராவது சொன்னா கூட அவன் வந்து இஸ் கம்ஃபர்டபுள். இல்ல நான் இதெல்லாம் பண்ணி பழக்கம்பா, நான் இதையே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொன்னாலும் புரியாது. அவன் அதையே நினைத்து அற்பமான புத்தி அவனுக்கு இருக்கு. அவன் யாரு, தமோ குணத்தை இருப்பவனுக்கு இருக்கும். அப்புறம் என்னது, நியத்தம் சங்கரிதா. முக்குணங்களுக்கு ஏற்ப செயல் பண்றோம். எப்படி நம்மளோட செயல் எப்படி இருக்கும், குணத்துக்கு ஏற்ப செயல். நியத்தம் எப்பொழுதும், சங்கரஹிதம் நியத்தம் சங்கரஹிதம் அராக துவேஷத கிருதம் அபல பிரேப்சுனா கர்ம எத்தத் சாத்விகம் உச்சியதே. இவங்க சத்துவகுணத்துல யாரு, எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் என்று எனப்படுகிறது. இதெல்லாம் ஒன்னும் எக்ஸ்பிளனேஷனே வேண்டாம், எல்லாம் இதுலயே கிளியரா கொடுத்துட்டாங்க. ஏன் நம்மளே சான்ஸ்கிரிட்ல தெரியாது, அப்ப தமிழ்ல கொடுக்கும்போது படிச்சோன்னா நமக்கு தெரியாது, என்ன எக்ஸ்பிளைன் பண்ணணும். எல்லாம் யாரு கிளியரா இருக்காங்களோ, பற்று இல்லாம இருக்காங்களோ, விருப்பு வெறுப்பு இல்லாம இருக்காங்களோ, எதிர்பார்ப்பு இல்லாம இருக்காங்களோ, இந்த என்னது இது என்னது புகழவன் இகழவன் புகழ்ச்சி இகழ்ச்சி இன்னும் ஒண்ணு வந்து அஃபெக்ட் பண்ணாது, அந்த மாதிரி இருப்பானா அவன் சத்வகுணத்தை இருக்கான். ஆனால் எந்த இது படிக்கணுமே, எத்துகா மேப்சுனா கர்ம சாஹங்காரேண வா புனः கிரியதே பகுலாயாசம் தத் ராஜசம் உதாகிருதம். ரஜோகுணத்தை இருக்கான் யாரு, ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ, என்னோட ஆசை ஏதோ மெடல் கிடைக்கணும், அப்ப நான் வந்து ரொம்ப முயற்சி எடுக்கிறேன், ரொம்ப அத்தீத்த முயற்சி, விடாமுயற்சி எனக்கு தான் வரும், எப்படி எனக்கு அடைந்தே தீரணும். அந்த மாதிரி ஒரு குணத்துல இருக்கிறவன் என்னது, அகங்காரம், நான் தான் எல்லாம் எனக்கு தான் வரணும், அந்த மாதிரி செய்யறானோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது. அப்புறம் இது லாஸ்ட் என்னது, நம்ம இதுதான் தமோகுணம். அனுபந்தம் க்ஷயம் ஹிம்சாம் அனபக்ஷே ச பௌருஷம் மோகாத் ஆரப்யதே கர்ம எத்தத் தாமசம் உச்சியதே. தமோகுணத்தை என்ன பண்ணுவோம், எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தை கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்கின்றானோ. இதெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்ததுதான். இது 18 சாப்டர் இஸ் ஒன்லி சம்மரி, அதனால நம்ம அதிகம் டைம் கொடுக்க கூடாது. இருந்தாலும் அப்ப 18 சாப்டரே பண்ண வேண்டாமே, எக்ஸ்பிளைன் பண்ணலன்னா அப்புறம் சாப்டரே வேண்டாமே, அப்படி இருக்கக்கூடாது. அதனால திரும்பி அதை எக்ஸ்பிளைன் பண்றோம். சோ என்னது, அவன் வந்து எந்த ஒரு செயலும் எதிர்கால பந்தம், இதனால நமக்கு வந்து அடுத்த திரும்பி ஒரு பிறவி வரும், பிறவியே பிறந்துடுவோம், இந்த இதுல நல்லதெல்லாம் பண்ணலன்னா ஒரு இதா போயிடும், நாயா போயிடுவோம், இல்ல ஒரு பன்னியா போயிடுவோம், இது தெரியாம அதிலேயே உழன்று இருப்பான். மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தில் கருத்தில் கொள்ளாமல் இன்னொருத்தனுக்கு துன்பம் இழைக்கிறான், தன்னையும் வந்து இழிவுபடுத்துகிறான், சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செயல்படுகிறான். அந்த செயல் தமோ குணத்தின் செயலாக கூறப்படுகிறது. அதான் நம்ம இதெல்லாம் பார்த்தோம், விரதம் இருக்கிறதுலாம் மெயினா அதை பார்க்கணும். எல்லா நாளைக்கும் விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க, அப்படியே பகவானை வளைச்சு அப்படியே பேரோட பிடுங்கி நம்ம பக்கத்துல வச்சுக்கணும்னு பாக்குறான். பகவான்லாம் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் வரமாட்டார். பகவானை வந்து
அன்பாலையும் ஆதரவாலையும் அவருக்கு சேவை புரிஞ்சாலே போதும். வேற விதி ரொம்ப இந்த மாதிரி எல்லாம் கடினமான இதெல்லாம் பண்ணவே வேண்டாம். ஏன்னா அதுல சாஸ்திரத்துல கொடுக்கவே இல்லை. எதெல்லாம் சாஸ்திரத்தை கொடுத்தோ அது பண்ணினா போதும். அப்ப அந்த மாதிரி செய்யறவன் யாரு? தமோ குணத்துல இருக்கான். முகுணங்களுக்கு ஏற்ப செய்பவன். நம்ம இப்ப செயல் தான் பார்த்தோம். இப்ப செய்பவன் முகுணங்கள் இருக்கான். அவனை பத்தி பாக்குறோம். எவன் ஒருவன் இது ஸ்லோகா போடலையோ? இங்க இருக்கு ஸ்லோகா. முக்த சங்கோ அனஹம்பாதி திருத்யுத்சாஹசமன்விதः சித்திய சித்தையோர் நிர்விகார கர்த்தா சாத்விக உச்சதே. சத்துவகுணத்தை யாரு என்ன பண்ணுவோம்? எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கிறானோ அத்தகு செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. கடமை என்று பண்றோம், அவ்வளவுதான். வேற ஒன்னும் அகங்காரம் கிடையாது, நான் பண்றேன் தம்பம் எல்லாம் கிடையாது. உற்சாகம், எப்பவும் நல்லா ஹாப்பியா. காலையில் மங்களம் இருந்ததுன்னா மாதாஜி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த 18 days எப்போ முடியும்பா, ஒரு 19 days நான் வேண்டு வாட்ச் மங்களார்த்தி. அதெல்லாம் பக்தியே கிடையாது. டார்ச் போட்டு காட்டியாச்சு, இதுதான் பாதை. அப்புறம் டார்ச் ஆஃப் பண்ணா என்ன நினைக்கணும்? அந்த பாதையில ஆல்ரெடி வெளிச்சம் போட்டு காட்டிட்டாங்க, அந்த பாதையில் நான் போகணும். இதுதான் ஆச்சாரியாஸ் எல்லாம் என்ன பண்றாங்க? வழிதான் காட்டி கொடுப்பாங்க. அப்புறம் நம்ம தான் அந்த பாதையில போகணும். கையை பிடிச்சுட்டே கூட்டின்னு போறதுக்கு we are no more small child. நம்ம ஆல்ரெடி 18 days old பேபிஸ் ஆயாச்சு. ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டே எஸ் we need கைடன்ஸ் பிடிச்சுன்னு போவாங்க. அப்புறம் நம்ம மூளையை யூஸ் பண்ணிட்டு நம்ம முன்னாடி போயிட்டே இருக்கணும். எவனொருவன் தனது உழைப்பின் பலன், இது படிச்சா என்ன? இல்ல படிக்கலையே. ராகி கர்ம பல பிரேப்சோ லுப்தோஹிம் சாத்மகோ அசுஷி ஹர்ஷசோகான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்தித சோகம், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு, நான் உழைக்கிறேன், இதனால் எனக்கு பலன் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும், நான் உழைக்கிறேன், நிறைய பணம் கிடைக்கும், பதவி உரிமை, அந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்ப்போட செய்யறானோ, அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எல்லாம் அனுபவிக்கணும், நானே தான் அனுபவிக்கணும், யாருக்கும் பங்கு போட்டு கொடுக்க மாட்டேன். ஐ ஷுட் வின், மை நேம் ஷுட் பி ஆன் த டாப், அந்த மாதிரி நினைக்கிறவன் என்னது? ரஜோகுணத்துல இருக்கான். அப்புறம் என்னது லாஸ்ட்? தமோகுணம். அயுக்த பிராகிருத ஸ்தப்தஹ ஷட்டோ நைஷ்கிருதிகோ அலசஹ விஷாதி தீர்க்க சூத்ரீச்ச கர்த்தா தாமச உச்சியத்தை. எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல், எது செய்யணுமோ அது செய்ய மாட்டேன்னு இருக்கவே இருக்கு. ஆனா எதிர்மறையா உள்ள செயல்ல ஈடுபடணும். எப்போதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ. காலம் தாழ்த்துபவன் எல்லாரிடத்தும் இருக்கும், எங்கிட்ட இருக்கும். இது பண்ணணும்னு இல்ல இதை விட அது இம்பார்ட்டன்ட், அதை பண்ணிடலாம், இது அப்புறம் பண்ணலாம், இதுவும் முடியறது இல்ல, இதுவும் நீண்டுட்டே போகும், அப்புறம் பண்ணாங்கிறது அது அடுத்த நாள் ஆயிடும், அதுக்கு அடுத்த நாள் ஆயிடும், அந்த மாதிரி ஆகும். ஸோ இது என்ன ஆகுது? டூ மச் ஓவர் லோடிங் ஆஃப் த ஒர்க். நிறைய வேலை பண்ணும்போது அந்த மாதிரி நமக்கு ப்ரையாரிட்டி தெரியாம இதுவும் சரியா பண்ண மாட்டோம், அதுவும் சரியா பண்ண மாட்டோம். காலம் தாழ்த்துபவன், இந்த வேலையை அப்பப்போ செய்து முடிக்கணும். நாளைத்த காரியம் இன்னைக்கு செய், இன்னைத்த காரியம் இப்பவே செய். இதெல்லாம் ஒரு ஹிந்தி ப்ராவர்ப் இருக்கும். கால் கரை சோ ஆஜ் கரை சோ அப் அப்படின்னா தமிழ்ல ப்ராவர்ப் இருக்கா எனக்கு தெரியாது, அதை சும்மா டிரான்ஸ்லேட் பண்ணேன். நாளை செய்வதை இன்று செய், இன்று செய்வதை இப்பொழுதே செய். அந்த மாதிரி காலம் தாழ்த்தாம நம்ம எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். எது இம்பார்ட்டன்ட்? 6 மணி கிளாஸ்க்கு நான் 6 மணி தான் வரணும், 7 மணிக்கு மெதுவா என்னே பார்த்தா பாதி கிளாஸ் ஆயிருக்கும், இல்ல 3/4 கிளாஸும் ஆயிருக்கும். சோ காலம் தாழ்த்தாம எது எப்போ செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு அந்த மாதிரி இருக்கானோ. மற்றும் காலம் தாழ்த்துபவன் தமோகுணத்தில் இருப்பான். அத்தகைய செயலாளி தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அப்ப முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகையான நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ். எப்படி சத்துவகுணத்துக்காரங்க இன்டெலிஜென்ஸ் எப்படி இருக்கும், ரஜகுணத்துக்காரங்க தமோகுணம் அவங்களோட இன்டெலிஜென்ஸ் எப்படி வேறுபடுறதுன்னு இதெல்லாம் பகவத்கீதையில அலசிருக்காங்க. கேன் யூ இமேஜின்? இதுல இருந்து என்னதுக்கு அலசிருக்காங்க? இதுல இருந்து நம்ம மீட்டு வரணும். நம்ம தமோகுணத்துல இருக்கோம்னா இல்லை வேண்டாம், நம்ம சத்துவகுணத்துக்கு போனோம். அப்புறம் சத்துவகுணத்துல இருந்து சுத்த சத்துவ நிலைக்கு போயிடும். பிரவருத்திம் ச நிவృத்திம் ச காரியே பயாபயே பந்தம் மோட்சம் சயா வேதி புத்தி சா பார்த்த சாத்விகி. பிதாவின் மைந்தனை செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை தருவது எது, இதெல்லாம் யாரு தெரிஞ்சுக்கிறான்? ஆகியவை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதாகும். அப்புறம்
ரஜோகுணம் தமோகுணம் என்ன எதிர்பார்க்கலாம். யயா தர்மம் அதர்மம் ச காரியம் ஏவச்ச அயதாவத் பிரஜானாதி புத்திசா பார்த்த ராஜசி. பிருத்தவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் ஆகியவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி. ஃபர்ஸ்ட் சத்துவகுணத்தை அறிந்து அவன் அது போல் செயல்படுறது சத்துவகுணம். இது தெரிய மாட்டேங்குது. இட் டசன்ட் நோ த டிஃபரன்ஸ். தர்மம் இது அதர்மம் இது, செய்யத்தக்கது இது செய்யத்தக்காதது இது, இதெல்லாம் தெரியாதுக்கு உள்ள அந்த அறிவில் உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜகுணத்தில் இருப்பதாக கூறுகிறது, குணத்தில் இருக்கின்றது. 32 இருந்து அதர்மம் தர்மம் இத்தியா மன்யதே தாமசாவிருதா சர்வார்த்தான் விபரீதாம்ச புத்திசா பார்த்த தாமசி. தமகுணத்தை இருக்கிறவங்க எப்படி இருப்போம்? அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் கருதி அதர்மத்தை தர்மமாக கருதி அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனை தமோ குணத்தில் இருப்பதாகும். அவனுக்கு என்னதான் சொன்னாலும் புரியாது. சரி, பட்டாத அனுபவிப்பனா படுவோம். என்னது தோல்வியை வரும். அவன் இந்த மாதிரி இப்ப தப்பான காரியத்தை அப்பவும் வில் நாட் லேர்ன் அ லெசன். திரும்பி கீப் ரிப்பீட்டிங், அதையே பண்ணிட்டு இருப்போம். அதெல்லாம் யாரு? தமோ குணத்துல இருக்கிறவங்களோட. இப்ப என்னது முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகையான உறுதி, என்னது நிச்சயம். நான் உறுதியா இதுல இருக்கேன். யாரும் உறுதி எப்படி இருக்கு? 15 days கோர்ஸ் தான் எக்ஸாம்பிள். யாரு உறுதியோட இருக்காங்களோ அவங்க சத்துவ குணத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்சு போயிடும். யாரு உறுதி இல்லையோ, 2 நாள் வந்தேன், நான் ஒரு நாளைக்கு அப்புறம் வரல, அப்புறம் ஒரு நாளைக்கு வந்தேன், அப்புறம் 4 நாளைக்கு வரல, இது உறுதியே கிடையாது. அதெல்லாம் எந்த குணத்துல இருக்குன்னு பார்க்கலாம். திருத்தியா யயா தாரயத்தே மனப்பிராணேந்திரிய கிரியா யோகேனா வியபிச்சாரிண்ய திருதி சா பார்த்த சாத்விகி. சத்துவகுணத்தினோட டிட்டர்மினேஷன் எப்படி இருப்பாங்க? பிதாவின் மைந்தனை உடைக்க முடியாததும் அதெல்லாம் I am determined to attend all the 18 days course. அடுத்த L2 நான் கண்டிப்பா பண்ண போறேன். கம் வாட் மே. அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி பாக்கி உள்ளதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். இது பண்ணவர் தானே, 1.5 hours தானே, இதெல்லாம் நான் பண்ணுவேன் கண்டிப்பா. இந்த மாதிரி முயற்சி, என்னது திடமா ஒரு நம்பிக்கையோட உடைக்க முடியாத யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம் வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். மன உறுதி ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்ப அவங்க எல்லாம் சத்துவகுணம். யயா து தர்ம காமார்த்தான் திருத்தியாதாரேதே அர்ஜுன பிரசங்கேன பலாகாங்ஷி திருத்தீசா பார்த்த ராஜசி. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? ஒரு பெருமைக்கு இப்ப ராஜா என்னவோ கொடுக்குறாரு, பெருமை. வந்தீங்களா, நிறைய நல்ல பாடுறீங்கல்ல, இருந்தாங்க ஒரு பொற்காசு. ரஜோகுணம் எல்லாருக்கும் தெரியும், இப்ப ராஜா கொடுத்தார் அப்படின்னு. அதே போல ஒரு செல்வந்தர் ஒரு ஏழை கொடுக்குறார். நல்ல, இதனால எனக்கு என்ன பயன்? நீங்க எப்பவுமே எனக்கு செலம் அடிச்சிருப்போம். ஒரு வருடத்துக்கு இந்த பொங்கலுக்கு ஏதோ ஒண்ணு கொடுத்தேன், அடுத்த பொங்கல் வரது வரைக்கும் செலாம் அடிச்சிருந்தோம். இந்த ஐயா எனக்கு எல்லாம் கொடுத்தாரே. ரஜகுணத்துல இருக்கிறவங்க எதிர்பார்ப்பாங்க, எனக்கு மரியாதை வரணும், அதுக்கே கொடுப்பாங்க. எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம் பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. இங்க இவன் வாங்கி இவனுக்கு கொடுக்குறான். ஐ திங்க் த சேம் பர்சன். ஆனா பெருமை எல்லாம் அடிச்சுப்பான். ஓகே, முக்குணங்களுக்கு ஏற்ப இது தமோ குணம் பார்க்கணுமே. யயா ஸ்வப்னம் பயம் சோகம். போகத்துல இருக்கான், பயம் இருக்கும், சோகம் இருக்கும். விஷாதம் மதம் ஏவச்ச நவி முஞ்சதி துர்மேதா திருதீசா பார்த்த தாமசி. அந்த மாதிரி யாரு? தமோ குணத்துல இருக்கான். என்னது? பிரித்தாவின் மைந்தனே, கனவு பயம். கனவுனா என்னது? எல்லாரும் தான் கனவு பார்க்கிறோம். ஆனா ராத்திரி தூங்கும்போது கனவு பார்ப்போம். இவன் பகல் நேரத்துல இப்படி உட்கார்ந்துட்டு இருப்போம், என்ன நடக்குது தெரியாது. என்ன இப்படி உழுப்பினா என்ன பகல் கனவு காண்ற கேட்போமே. இந்த மாதிரி அவனையோடே மயக்க நிலையில இருப்போம். இப்ப பயம், ஒரு வேலையும் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஏதோ ஆரம்பிக்கணும்னு வேண்டாம் என்னால முடியாதுன்னு ஒரு கம்பேக், அந்த மாதிரி எல்லாம் தைரியமா முயற்சி பண்ணும். பயம், கவலை, வருத்தம், தொய்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத, இதெல்லாம் தாண்டி ஒரு லைஃப் இருக்கு. வி ஷுட் ஃபைட். இதெல்லாம் ஜஸ்ட் வெளியில வாங்க அப்படின்னா நான் இப்போ நம்ம கிளாஸே சொல்றோம் இல்லையா, படிங்க, எல்லாம் ஸ்லோக்கா படிங்க, தப்புதான் வரும். ஃபர்ஸ்ட் குழந்தையெல்லாம் மழையில சொல்லுதான் சொல்லணும், அதெல்லாம் கரெக்டா சொல்லுமா. குழந்தையெல்லாம் தப்பா தான் பேசும். அப்புறம் தான் நம்ம சொல்லி கொடுத்து அந்த குழந்தை கரெக்டா சொல்லல. எல்லா குழந்தைகளுக்கும் மழலைன்னு உண்டு இல்லையா, அதுக்கு நம்ம அதையே ரொம்ப ஆசையா அந்த மழையில குரலை கேட்கறதுக்கு நம்ம ஆசைப்படுவோம். சோ அந்த லெவல்ல தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். சோ அந்த மழையில பகவானை ஏத்துப்பார், ரொம்ப ஆனந்தமா ஏத்துப்பார். அதுல நம்ம பக்குவப்படணும். நான் எப்பவுமே மழையிலேயே இருக்கேன், நான் குழந்தையா இருக்கேன், அதெல்லாம் நாட் அக்செப்டட். சோ அந்த ஒரு மயக்க நிலையில இருப்போம். அவன் அதுல இருந்து வெளியிலே வரமாட்டான். இந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மனோர்த்தி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது.
இப்ப என்னது முகுணங்களுக்கு ஏற்ப 3 வகையான மகிழ்ச்சி. சத்துவகுணத்துக்காரங்களோட மகிழ்ச்சி எப்படி இருக்கும், ரஜோகுணத்து மகிழ்ச்சி எப்படி இருக்கும், தமகுணத்த மகிழ்ச்சி எப்படி இருக்கும். இது சிலப்போ சிரிப்பே வரும். பகவத்கீதை இதெல்லாம சொல்லியிருக்காங்க அப்படி தோணும். இதுல இருந்து என்னன்னா, நம்ம இதுல எல்லாம் கிராஸ் ஓவர் பண்ணி நல்ல ஒரு நிலைக்கு வரணும்னு தான், பக்குவப்படணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் பகவத்கீதால சொல்லியிருக்கு. நாட் ஃபார் ஸ்டோரி. அவன் தான் தெரியும் தெரியும், அவன் ரஜோகுணத்தை தான், இவன் தமகுணம், இன்னொருத்தாளை பத்தி இல்ல, நான் இந்த லெவல்ல இருக்கேன், நான் எப்படி இம்ப்ரூவ் பண்ணும், அதுலதான் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். எத்தத் அக்ரே விஷம் இவ பரிணாமே அமிர்தோத்பவம் தத் சுகம் சாத்விகம் புரோக்தம் ஆத்மபுத்திம் பிரசாதஜம். எப்படி ஃபர்ஸ்ட் விஷம் போல இருக்குமா, அப்புறம் அமிர்தம் மாதிரி ஆயிடும். எது நம்மளுக்கு விஷம் போல இருக்கு, காலையில எழுந்துக்கிறதா. 4 மணிக்கு எழுந்திருக்கோமா, என்ன மாதாஜி நாங்க படுத்துக்கிறதே 2 மணி டெய்லியே, ஏதோ மொபைலை பார்த்து அத்தை பண்ணி இத்தை பண்ணி ராத்திரி தான், நைட்டு தான் எங்களுக்கு எல்லாமே ஆக்டிவ். மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸ் தான் அப்படிதான் இருப்பாங்க. படுக்கிறதுக்குள்ள திரும்பி 4 மணி அர்த்தராத்திரி தானே அப்படிம்பாங்க. சத்துவகுணத்துல இருக்கணும், அதெல்லாம் அர்த்தராத்திரி கிடையாது. பகவான் திரைய விலக்கி அந்த 2.5 வயசு குழந்தை, நம்ம இதுல யாரெல்லாம் மங்களாரத்தி பார்க்கணும்னு தெரியும், 2.5 வயசு தான் அவனுக்கு, இன்னும் 3 வயசு ஆகல. அவன் வந்து காலையில அது குளிச்சு அந்த பஞ்சகச்சம் உடுத்திட்டு குடுமையெல்லாம் வச்சிருப்பான். ஏன்னா அம்மா அப்பா இருக்காங்க அதுல. அவங்க வந்து அவன் வரான், அந்த குழந்தை வருது. அந்த குழந்தை சின்ன குழந்தை வரும்போது நம்ம படுக்கையில இருந்து ஏந்துட்டு ஒரு குளிக்கலாம் கூட சொல்லல, ஃப்ரெஷ் பண்ணி பிரஷ் பண்ணி அந்த இடத்துல முகத்துல எல்லாம் தண்ணி தெளிச்சு தூக்கத்தெல்லாம் வெளியில வந்து அந்த மங்களாரத்தி பகவானை பாக்குறது, அதே தான் நமக்கு தோணலன்னா நம்ம எவ்வளவு கேடுகட்டு இருக்கும். அதுதான் வேர்டு ஆக்சுவலி. மனித உருவத்துல நம்ம மிருகமா தான் இருப்போம். எவ்வளவு வாட்டி சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. அப்புறம் திரும்பி பட்டு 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 ஏதோ ஒரு ஜென்மத்துல அப்புறம் இதெல்லாம் புத்தி வரும். அப்பெல்லாம் இந்த இஸ்கான் இருக்குமாலாம் தெரியாது. இப்போ அழகா இவங்க எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த இது வந்த கோவிட் வந்தாலும் வந்தது, நம்ம ரொம்ப ரொம்ப இதா இது ரொம்ப ஈஸியா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம பிரயோஜனப்படுத்திக்கலன்னா தென் வி ஆர் இந்த கார்ப் ஆஃப் ஒரு ஹியூமன் கார்ப்ல ஒரு அனிமலிஸ்டிக் லைஃப் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ இதோட மீனிங் என்ன பார்க்கலாம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் காலையில சீக்கிரம் இருக்க முடியாதுப்பா, டீ காஃபி குடிக்க வேண்டாம்னு அர்த்தம். அது அதை விட பனிஷ்மெண்ட், என் மண்டையே வெடிச்சிடும். ட்ரை பண்ணும், சரி வெடிக்கிறதா பார்க்கலாம், எவ்வளவு துண்டா வெடிக்கிறது பார்க்கலாம் சொல்லிட்டு நம்மளே சேலஞ்ச் பண்ணும். ஓ இன்னும் வெடிக்கல, அதே மண்டை அப்படியே தான் இருக்கும். ஏன்னா டீல இதெல்லாம் இருக்கும், காஃபில எல்லாம் கஃபைன் இருக்கும், அதுதான் நம்மள கிக்கு கொடுக்கறது. சரி அப்போ ஊதலாமே, காஃபி குடிக்கலன்னா இதுவும் தான் கிக்கு கொடுக்கறது. சாரையும் குடிச்சாலும் ஒரு கிக்கு கொடுக்கும். கிக்கா அதுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியாது. அப்ப எல்லாமே பண்ணலாமே, ஒன்னும் கூடாதுங்கிறார். டீ காஃபி இஸ் ஆல்சோ ஈக்குவல் டு ஒரு நஷா, என்னது இதுதான் நம்மள இன்டாக்சிகேட் பண்ணும், அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆனா ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும், அதெல்லாம் ஒரு கஷ்டமா விஷம் போல இருக்குமா. அது என்ன பகவானே பகவத்கீதையில சொல்லியிருக்கார், ஆரம்பத்தில் விஷத்தை போன்றிருந்தாலும் இறுதியில் என்ன கொடுக்கும், அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக குறிப்பிடுங்க. அப்ப யாரு சேலஞ்ச் பண்ணி இந்த இதெல்லாம் வந்து தாண்டி போறானோ அவனுக்கு வந்து அவனைதான் சத்துவ குணத்துக்காரன், சத்துவ குணத்துல இருக்கான்னு. இரண்டாவது என்னது, விஷய இந்திரிய சம்யோகா தத் அக்ரே அமிர்தோபமம் பிரணாமே விஷமிவ சத் சுகம் ராஜசம் ஸ்மிருதம். எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்களுக்கும் தொடர்பு கொள்ளாமல் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, பொருள் இருக்கு, அதன் மேல ஆசை இருக்கு, அதனால வந்து இன்பம் காண்கிறானோ. மொபைல் வாங்கினேன், என்ன சோகமா இருக்கேன், அது சரி பர்த்டே வருது, அப்பாவோ யாரோ வந்து மொபைல் கொடுத்துட்டாங்க, ஐ எம் வெரி ஹாப்பி. என்ன உன்னோட ஹாப்பினஸ் இஸ் பிகாஸ் ஆஃப் தட் மொபைல். ஐ எம் ஹாப்பி பிகாஸ் ஐ காட் மை நெக்லஸ், ஐ காட் அ பட்டுப்புடவை. இந்த மாதிரி எல்லாம் பொருளின் புலன்களும் எந்த சுகம், புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகிறதோ. ஏன்னா அது அடையப்படும், அது போல நெசிஞ்சு போயிடும். மொபைல் கீழே விழுந்து போச்சு, அன்ஹாப்பி. ஆனா வந்து அதுல ரஜோகுணத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி இருப்பாங்க. அடையப்படுகிறதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போல இருக்கும் தோன்றினாலும் இறுதியில் என்னது விஷமாகிவிடும். ஏன்னா ஒரு நாளைக்கு அது அழியும். அதுவும் இட் இஸ் பீன் மேட். அப்போ அந்த பட்டுப்புடவையா இருக்கட்டும், நெக்லஸா இருக்கட்டும், மொபைலா இருக்கட்டும், காரா இருக்கட்டும், பங்களா இருக்கட்டும், எனி திங் யூ டேர்ம் இட், எல்லாம் ஒரு நாளைக்கு அழிந்து போகும். அப்போ அவன் என்ன ஆயிடும், விஷமா மாறிடும். ஐயோ காஸ்ட்லி, இது ஆக்சிடென்ட் எடுத்து அந்த அவன் வந்து அந்த ஹெட்லைட்டை உடைச்சுட்டான் பக்கத்துல உள்ளவன், இந்த ஹெட்லைட்டும் எனக்கு 5000 rupees படுத்துறது, வேண்டாத செலவு அப்படின்னு ஒரு விஷம். அப்போ எனக்கு இந்த கார் வாங்கினது வந்து இட்ஸ் லைக் அ வைட் எலிஃபென்ட். வீட்டுக்குள்ள பூத்தியும் வைக்க முடியாது, வெளியில தான் தெருவுல தான் வைக்கணும். வேற ஏதோ கலவரம், யாரோ ஒன்று சாஞ்சுன்னு இருப்போம், உடைச்சிருப்போம், கீறி இருப்போம், ஐ லவ் யூன்னு எல்லாம் கீறி இருப்போம். சோ இது வந்து இதெல்லாம் விஷம்தான். இதெல்லாம் நம்ம வந்து ஆனந்தமா நினைச்சுட்டு இருக்கோம் அந்த சுகம். ஆனா இதவே ஒரு சுகம் நினைக்கிறாங்க. இதெல்லாம் ரஜோகுணத்தின் நன்மையே கொண்டது. ஏன்னா என்னுடைய கார், ஆடி கார், என்னுடைய அந்த கார் பெருமை அடிச்சுக்கிறது.
அப்புறம் மூன்றாவது குணம் என்னது இந்த தமகுணம். எத் அக்ரே சானுபந்தே ச சுகம் மோகனம் ஆத்மனக நித்ரா ஆலஸ்ய பிரமோதாத்தம் தத்தாமசம் உதாகிருதம். எப்படி இருக்கான்? நித்ரா தூக்கம், ஆலசிய சோம்பேறித்தனம், பிரமோதத்தம் அப்படின்னு என்னது? இதுதான் பைத்தியக்காரத்தனம். இதெல்லாம் யாருடையது? இதெல்லாம் முன்னாடி பார்த்திருக்கோம் நம்ம. கண்ணுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறான். அவன் அப்படியே இஸ் ஹாப்பி. தமோ குணத்துல இருந்து அவன் அப்படியே பகற்கனவு மனக்கோட்டை கட்டின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறான். வந்து தமோ குணம். இப்ப முகுணங்களுக்கு ஏற்ப 4 வகையான சுபாவங்கள். சுபாவஜம்னு வரும். க்ஷமோதமஸ்தபௌச்சம் சாந்திர் ஆர்ஜவமேவ ச ஞானம் விஜயானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம். அமைதி, சுயக்கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு. இதை படிக்கும் போது தெரியும் யாருக்கு இதெல்லாம் இந்த குணம் இருக்கும்னு. ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றன. யாருக்கு இந்த குணம் எல்லாம் இருக்கோ அவனை தான் பிராமணன் என்று கருத வேண்டும். பூனல் போட்டுனவன் தான் பிராமணன் கிடையாது. இதெல்லாம் இப்படி பகவத்கீதால சொல்லியிருக்கான். ஆனா நம்ம முட்டாள் மனிதர் என்ன பண்றோம்? நீ எந்த குடும்பத்தை பிறந்திருக்க? உங்க அப்பா நல்ல பிராமணர்ல நல்ல ஸ்லோகம்லாம் சொல்ற, உனக்கு பூனல் போட்டு விடுறோம், அதுல செலவு பண்ணி போட்டு விடுறோம், நீ பிராமணன். அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் கிடையாது. டாக்டரோட பிள்ளை டாக்டரா போவோமா? நம்ம உடலை காட்டுவோமா? எனக்கு காஃப் வந்திருக்கு, ஏதோ மருந்து கொடுன்னா அவன் விஷத்தை கொடுத்துருவோம். ஏன்னா அவன் டாக்டர் கிடையாது, அவனுக்கு தெரியாது எந்த மருந்து எந்த ரியாக்ஷன் கொடுக்கும் தெரியாது. நம்ம வாங்க மாட்டோம். இல்ல நீ நீ கரெக்டா உங்க டாக்டரோட பிள்ளைதான், உங்க அப்பாட்டு தான் நான் மருந்து வாங்குவேன் அப்படி சொல்லுவோம் நம்ம. ஏன்னா நமக்கு அதுல எல்லாம் வெரி காஷியஸ். ஆனா பிராமணன் சத்திரியன் இதெல்லாம் வேறுபடுறது நமக்கு தெரியாம நம்ம வந்து யாரெல்லாமோ பிராமணன் நினைக்கிறோம். அதெல்லாம் தப்பு. இந்த குணம் இருக்கணும். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம். இதெல்லாம் இருந்தாதான் ஒருத்தனையும் பிராமணனாக கருத வேண்டும். அப்புறம் இரண்டாவது என்னது? சௌரியம், தேஜோ, திருதிக்தாக்ஷ்யம், யுத்தேச்ச சாப்பிய பலாயனம், தானம், ஈஸ்வரபாவச்ச, க்ஷாத்திரம், கர்ம ஸ்வபாவஜம், சூரத்தனம், வீரத்தனம் அப்படிலாம் இருப்பாங்களே. வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை க்ஷத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். இதெல்லாம் திரும்பி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இப்போ இது வாணிஜ்யம், வைசியர்கள். கிருஷினா தெரியும் இல்லையா? அந்த இது என்னது, ஃபார்மிங். கோரக்ஷிய, இந்த பசுக்களையும் பராமரிக்கிற அந்த தொழில். வாணிஜ்யம், இந்த மாதிரி இது என்னது, பிசினஸ் பண்றவங்க. வைஷ்யம், கர்ம ஸ்வபாவஜம், வைசியர்களின் சுவாவம். பரிச்சரியாத்மகம் கர்ம சூத்ரஸ்யாபி ஸ்வபாவஜம். இது வந்து சூத்ரரோட சுபாவம். இது ரெண்டுமே இதுல நான் மூன்றாவது ஸ்லோகத்தை கொடுத்துருக்கேன். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைசியர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளி, உழைப்பாளிகளான சூத்ரர்களின் சுபாவம் என்னது? மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். அதுதான் பரிச்சரியாத்மகம். இவங்க எல்லாருக்குமே வந்து அவன் தொண்டு செய்வான். அவனுக்கு இந்த நாலேஜ் எல்லாம் கிடையாது, வீரம் கிடையாது, கிருஷி, கோரக்ஷி இதெல்லாம் தெரியாது. ஆனா உழைப்பான். அப்ப அந்த மூன்று கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புள், அவங்களுக்கு வந்து இவன் வந்து உழைத்து கொடுப்பான், உடலால உழைப்பான். அவன் வந்து மற்றவர்களுக்கு தொண்டு செய்வது இவன் சூத்ரர்களின் தன்மை. ஸ்வே கர்மண்யபிரதः சம்சித்திம் லபதே நரஹ ஸ்வகர்ம நிரத சித்திம் யதா விந்ததி தஸ்ருணு. என்ன சொல்ல போறார் பகவான்? ஒரு மனிதனும் அவனது பணியின் குணங்களுக்கு ஒவ்வொரு மனிதனும் அவனது பணியின் குணங்களை பின்பற்றுவதன் மூலம் முழுமை பெற முடியும். இப்போது இதை எப்படி செய்ய முடியும் என்பதை என்னிடமிருந்து கேளுங்கள் அப்படின்னு என்ன சொல்றார்? எத பிரவருத்தி பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மநாதம் அப்பியர்ச்சிய சித்திம் பிந்ததி மாணவஹ. யாரிடமிருந்து எல்லா உயிர் வாழ்களும் தோன்றுகின்றனோ என்பது பகவான் இடத்தில் இருந்து. யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ பகவான் தான். அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். பகவானை நினைத்து இந்த மாதிரி ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் எல்லாம் பண்றோம், 18 days கோர்ஸ் பண்றோம். யாருக்கு வேண்டிய சர்டிபிகேட் வேண்டியில, சர்டிபிகேட் இஸ் ஒன்லி பெப்டாக். எனக்கு சர்டிபிகேட் வந்தது, இது முடிச்சுட்டேன், அது ஒன்லி எக்ஸ்ட்ரா. இதுதான் நமக்கே ஒரு குட் ஃபேக்டர் ஃபீல் வரதுக்கு தான். ஆனா இதெல்லாம் பண்ணி பகவானை வந்து தொண்டு புரியறோம். பகவானுக்கு வேண்டி ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சு அந்த மாதிரி யாரு இருக்கானோ அந்த மனிதன் பக்குவத்தை அடைய முடியும், பகவானை அடைய முடியும். ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணஹ பரதர்மா ஸ்வநிஷ்டிதாத் ஸ்வபாவநேதம் கர்ம குர்வன்னாப்னோதி கில்பிஷம். அப்படின்னா ஸ்வயம் ஸ்ரேயோன் ஸ்வதர்மம், என்னுடைய தர்மம் என்ன உண்டோ அதுல நான் ஸ்ரேயனா இருக்கேன் அப்படின்னா அதை நான் நல்லா பக்குவப்படுத்திக்கிறேன்.
இப்போ ஒரு குரங்கு என்ன பண்ணும், தாவி தாவி போகும். அது அது அந்த ஒரு தொழில கரெக்டா பண்ணும். இல்ல எனக்கு வந்து மீன் மாதிரி எனக்கு தண்ணியில தான் எனக்கு நீந்தணும் அப்படின்னா அது முங்கி போய் இறந்துடும். மீன் நினைக்க முடியாது நான் வந்து யானை மாதிரி இருக்கணும், நல்ல ஒரு இதா இருக்கணும், அது முடியாது. வெளியில வரச்சுல அது இறந்து விடும். ஒருத்தருக்கும் ஒரு சுபாவம் உண்டு. அந்த சுபாவத்துக்கு ஏற்ப அது செயல்படணும். வேறொருத்தனோட செயல்கள் அவன் அதுல நிபுணனா இருக்கேன் நானும் அது பண்ணணும்னு பண்ணக்கூடாது, அது பாவ செயல் அப்படின்னு போட்டிருக்கு. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிப்படைவதில்லை. இப்போ வந்து என்னது, இப்போ என்ன சொல்றான், ஃபர்ஸ்ட் டு கிளைம் த ட்ரீ வின்ஸ். காம்படிஷன் ஒன்று போட்டிருக்கான். யாரு வந்து மரத்தில் முதல் ஏறுகிறார்களோ அவர்கள் தான் வின் த ரேஸ். குரங்கு ஏதோ காக்கா இருக்கு, அது மறந்து காக்கா, குரங்கு, ஒரு பெங்குவின், ஒரு யானை, ஒரு மீன், ஒரு என்னது டால்பின், ஒரு நாய். முதல் யார் மரத்துல ஏறுவா? யானையா? ஏன்னா யானை தான் பெரிய அனிமலா இருக்கு. அது ஏறாது, அது அப்படியே அலக்கா இடுது அப்படின்னா அது பண்ணும். ஏறலாம் முடியாது அதால. சரி, ஃபிஷ்ஷால ஏற முடியுமா? அது வெளியில வந்தாலே இறந்து போயிடும். அப்ப இதுல எது போக முடியும்? குரங்கு தாவும், இருந்தாலும் அதை விட ஃபாஸ்டா எது போகும்? காக்கா. சோ காக்கா சின்ன உருவமா இருந்தாலும் அதோட அந்த கெப்பாசிட்டி இருக்கு. இட் கேன் வின் த, அது ஈஸியா வந்து மேல போயிடும். சோ அது வந்து அப்ப இந்த மாதிரி காம்படிஷன் இந்த மாதிரி இதுல எல்லாம் நம்ம வந்து பங்கேற்க கூடாதுன்னு கிடையாது. நமக்கு ஒருத்தருக்கும் என்னெல்லாம் சுபாவம் இருக்கோ அதுல நிபுணனா பண்றது. அதுல தப்பு தப்பா பண்ணாலும் அதுல பர்ஃபெக்ஷன் கண்டுபிடிக்கலாம். ஆனா இன்னொருத்தருடைய திறமை. ஒருத்தர் நல்லா மேத்ஸ் போடுறான், எனக்கும் அந்த மேத்ஸ் ஒலிம்பியாட்ல எனக்கும் நல்ல மார்க் வரணும். நோக்க 2+2 இன்னைக்கு உனக்கு கஷ்டம் தான், உனக்கு வரமாட்டேங்கிறது. மனக்கு கால்குலேஷன் எல்லாம் வரவே வராது. நம்பர்ஸ் எல்லாம் அப்படியே சுத்தும். தாரே ஜமீன் பே அந்த மூவில அப்படிதான், அந்த குழந்தை பாவம், அவனுக்கு நம்பர்ஸ் எல்லாம் அப்படி சுத்தம். ஆனா இஸ் வெரி குட் இன் டிராயிங். அது கண்டுபிடிக்காம அவன் புத்து புத்து புத்துன்னு அவன் அம்மா எல்லாம் இது போராது அவனுக்கு, ஏதோ அவனுக்கு தப்பு இருக்கு, ஏதோ அவனுக்கு ப்ராப்ளம் இருக்கு ஹெல்த் இதுல அப்படின்னு. ஒண்ணும் கிடையாது. அந்த இஸ் அ குட் சைல்டு. உள்ளே அவனுக்கு டிராயிங் நல்லா வருது, அவ்வளவுதான், சிம்பிள். டிராயிங் பண்றவனுக்கு மேத்ஸ் வராதா இருக்கும். அப்புறம் என்னது, மேத்ஸ் பண்றது டிராயிங்கே வராது. நான் மட்டும் மரத்தை வரைக்கும் அது வேற ஒரு லைனா போறது அப்படின்னு சொல்லுவேன்னா இருக்கும் இல்லையா? சோ மேத்ஸ் படிச்சவன் தான் ரொம்ப இன்டெலிஜென்ட், டிராயிங் பண்றவன் அன்இன்டெலிஜென்ட் அந்த மாதிரி சொல்ல முடியாது. சோ ஒருத்தருக்கும் ஒரு நிபுணன் ஒரு இது இருக்கு, மகத்துவம் இருக்கு. அதை கொண்டாடி நம்ம வந்து அதுல முன்னுக்கு வரணும். அப்புறம் ஸ்லோகம் இங்க இருக்கு. असक्त बुद्धि सर्वत्र जितात्मा विगत स्पृह नैष्कर्म्य सिद्धि परमाम சந்நியாசேனாதி கச்சதி. சுயக்கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்தால் கர்ம விளைவிலிருந்து விடுதலை இன்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். என்ன பண்ணும்? இந்த மாதிரி சுயக்கட்டுப்பாடு, காலையில எழுந்துக்கணும், மங்களார்த்தி பார்க்கணும், இதேதான் திரும்பி திரும்பி அதே சொல்ல வேண்டாம். அவன் வந்து பகவானை நினைத்து ஃபுல்லா அவன் வந்து ஜப்பா பண்றான். ஜப்பா பண்ணும்போது கண்ணை முடிட்டோம்னா அப்படியே மனசுல ஐக்கியம் எடுத்து பகவானை அப்படியே நினைத்து நம்ம வந்து பகவானை தியானம் பண்ணி, அது தியானம் அப்படிதான் பண்ணி பகவானை நினைக்கிறோம். வெறும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே இப்படி எல்லாம் வேலையும் பண்ணிட்டு ஜபம் பண்ணேன்னா அதெல்லாம் ஜபாவே இல்லை. இட் இஸ் லைக் புட்டிங் பால் இன் த பாஸ்கெட். குழந்தைகளுக்கு எப்போ அதெல்லாம் சொல்லுவேன். நான் ஒரு பாஸ்கெட் பால் இருக்கு, நான் வந்து பால் தூக்கி போட்டேன் பிடிச்சேன் போட்டேன் பிடிச்சேன், இதெல்லாமா நமக்கு பாயிண்ட் இருக்கணும். அந்த பால் சரியா போய் அந்த பாஸ்கெட்ல விழணும், அதுதான் வந்து பாயிண்ட். நம்ம அந்த பாஸ்கெட்டை விடணும்னா என்ன அர்த்தம்? தியானத்தோட நம்ம பகவானை எண்ணினாதான் அது அங்க போய் சேரும். அங்க பிக்கி பேங்க் இருக்கு, அங்க போயிட்டு நம்ம என்னது இங்க வந்து பிக்கி பேங்க்ல பணம் போடுறப்பல அங்க நம்மளோட புண்ணிய கர்மாக்கள்லாம் போய் சேரும். எப்படி பகவானை தியானம் பண்ணி நம்ம வந்து ஜப்பம் பண்ணுவோம். தப்பு தப்பா ஜபம் பண்றேன், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே கிருஷ்ணா இப்படி எல்லாம் தப்பு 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 சில பேர் எல்லாம் பண்ணுவாங்க. சொல்லணுமே சொல்லுவாங்க, கவனம் எங்கேயோ இருக்கும், வாயனும் வளரும், ஆனா அதெல்லாம் நான் ஜப்பா பண்ணிட்டே இருக்கேன். நம்ம திருப்தி வேணா ஜபா பண்ணிட்டோம், 1 2 3 பால் போடுற அப்படிதான் போட்டேன் பிடிச்சேன். பட் பாஸ்கெட்குள்ள எவ்வளவு போச்சு அதுதான் கணக்கு. சோ நம்ம எப்படி இருக்கணும்? ஜபம் பண்ற மாதிரி குவாலிட்டி சாண்டிங் பண்ணணும். மெதுவா நீங்க எல்லாருமே ஒரு மாலை பண்ண ஆரம்பிங்க. நாளையில கிளாஸ் கிடையாது, வீட்டுல பிராக்டிஸ் பண்ணுங்க. இட் மே டேக் 15 minutes ஆல்சோ இனிஷியலி. பரவாயில்ல, 15 நிமிஷம் ஒரே மாலை பண்ணலாம். 24 மணி நேரத்துல ஒரு 15 நிமிஷம் நம்ம பகவானுக்கு வேண்டி ஒதுக்க முடியாதா? தாராளமா முடியும். சோ அது மாதிரி டிராவல் பண்ணும்போது பண்ணலாம். டிராவல்னா நம்ம ஓட்டின்டே இருக்கும்போது ஹரே கிருஷ்ணாலாம் கண்ணு முடியெல்லாம் பண்ணக்கூடாது. நம்ம யாரோ ஓட்டுறான் பின்னாடி, நம்ம உட்காந்து பஸ்லயோ ட்ரெயின்லயோ போறோம், பின்னாடி உட்காந்து அழகா கண்ணு முடின்னு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. மாலை இல்லையேன்னா கை இருக்கு, எதையோ வச்சு நம்ம வந்து கால்குலேட் பண்ணிட்டு போகலாம். இது பண்ணும்போது என்னது, அதுதான் இஃபெக்ட் கொடுக்கும். இது படிச்சேன் நான், கர்ம வினைகள். அப்ப அந்த மாதிரி பண்ணும்போதுதான் கர்ம வினைகள் திரும்பி நம்ம இந்த ஜென்மத்துல என்ன கர்மா பண்றோமோ அதோட விளைவு என்னது அடுத்த ஜென்மால தெரியும்.
கழுதியா பிறக்கிறோமா காக்ரோச்சா பிறக்கிறோமா நீ அது அந்த விளைவு தெரிஞ்சாதான் தெரியும். ஓ நான் போன ஜென்மத்தை ஒரே காக்ரோச் காக்ரோச் காக்ரோச்னு பயந்துட்டு காக்ரோச் பின்னாடியே இருந்தேன். அதை பார்க்கும்போது எல்லாம் கொண்டுட்டு இருந்தேன். எப்ப எங்க பார்த்தாலும் எனக்கு காக்ரோச் தெரிஞ்சது, எறும்பு தெரிஞ்சது, அது கொசு தெரிஞ்சது, அதையே அடிச்சுட்டு இருந்தேன். அப்ப அவன் அடுத்த ஜென்மத்துல அந்த மாதிரி இதா போயிடுவோம். சோ கர்ம விளைகளிலிருந்து விடுதலை என்று மிக உயர்ந்த பக்குவ நிலை எப்ப அடைய முடியும்? பகவானை நினைத்து தியானம் பண்ணும்போது. அப்புறம் பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோஷதி ந காங்ஷதி சமசர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம். இவ்வாறு தெய்வீகமான நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்த இன்பம் நிறைந்தவன் ஆகிறான். இந்த மாதிரி தியானம் பண்ண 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 பகவானுடைய ஜபம் பண்ணி தியானம் பண்ண பண்ண என்ன ஆகும்? உள்ளூர பிரசன்னாத்மா, அவன் என்ன இருக்கான்? உள்ளூர ஆத்மா எப்படி பிரசன்னம்னா என்னது? ஹாப்பியா மாறிடுறான். உள்ள ஹாப்பினஸ் அதோட வெளிப்பாடு எங்க தெரியும்? முகத்தில் தெரியும். அகற்றின் அழகு முகத்தில் தெரியுங்கிற போல அவனோட செயல்லையும் சரி அவன் பேச்சிலையும் சரி எல்லாம் அந்த ஒரு ஹாப்பினஸ் தெரியும். இவ்வாறு தெய்வீகமான நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகிறான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. நான் அடுத்து என்ன ஜென்மம் எடுக்க போறேன், அதெல்லாம் நாளைக்கு என்ன நடக்கும், எனக்கு பேங்க் பேலன்ஸ் இல்லையே, அதெல்லாம் கவலைப்பட மாட்டான். எதையும் அடைய வேண்டும் என்றும் விரும்புவதில்லை. எல்லா உயிர்வாழ்களிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகிறான். இந்த மாதிரி ஒரு நிலையில அவன் என்னுடைய தூய பக்தி தொண்டை அடைகிறான், பகவானுக்கும் அவர் பிரியப்பட்டவனா ஆகிறான். இதுதான் நமக்கு வேணும். பக்தியா மாம் அபிஜானாதி அவான்யசாஸ்மி தத்வதः ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே தத் அனந்தரம். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். எவ்வளவு ஆணிதரமா சொல்றாரு. அப்ப நான் சந்தன காப்பு போட்டேன், எல்லாரும் பாருங்க, எனக்கு எல்லாரும் வாங்க ரிலேட்டிவ்ஸ். நான் ஐ ஸ்பான்சர்ட், ஐ இந்த 1 lakh ஐ பேட், ஐ பேன் எல்லாம் ஒட்டிருக்காங்க பாத்தீங்களா, வரும்போதே போட்டிருக்கோம் பாத்தீங்களா, போர்ட்ல எல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணி பகவானை அடைய முடியாது. வேணா மக்கள் வேணாம், வெரி குட் வெரி குட் வேணா 4 நாளைக்கு கை தட்டுவாங்க, பெருமையா சொல்லுவா. அடுத்த வருஷம் வேற யாரோ பண்ணிருப்போம், மறந்து போயிடுவா. ஓ ஆமா இல்ல நீ கொடுத்தல போன வருஷம், ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம பகவானை தான் அட்ராக்ட் பண்ணணும். எப்படி அட்ராக்ட் பண்ண முடியும்? பக்தி தொண்டால் தான் அட்ராக்ட் பண்ண முடியும். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றி முழுமையான உணர்வு அத்தகைய பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். அப்பதான் என்னுடைய கோலோக பிருந்தாவனத்துக்கும் உனக்கு கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்கும். இல்லாட்டா நம்ம முயற்சி பண்ணா ஆர்ஏசி வெயிட்டிங் லிஸ்ட் திரும்பி கன்ஃபார்ம் ஆகல, யூ கேன் நாட் டிராவல். திரும்பி இங்கே முயற்சி பண்ணி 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 முயற்சி பண்ணிருப்போம். அதனால பக்தியுடன் நம்ம செயல்பட்டோம்னா கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்கும். சர்வ கர்மாண்யபி சதா குர்வாணோ மத் வியபாஸ்ரயः மத் பிரசாதாத்வாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் நம்மளதான், நம்ம எல்லா வேலைக்கும் போகணுமே இல்லையா? என்ன ஒருத்தர் டீச்சிங் ஜாப்ல இருப்பாங்க, சில நம்ம பூஜ்ய போலீஸ்ல இருக்காங்க, என்ன ஜாப் இருந்தாலும் சரி. ஆனா மனசுக்குள்ள என்ன இருக்கணும்? பகவானை நினைத்துட்டு இருக்கணும். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் தனது தூய பக்தன், எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் பக்தனா இருந்ததுன்னா பகவான் சொல்லியாச்சு, நீ என்னுடைய ப்ரொடெக்ஷன்ல வந்துட்டுப்பா, நீ பிரணஷ்யதி, நீ என்னைக்குமே அழிய மாட்டே அப்படின்னு அர்ஜுனா எல்லாரிடத்தும் போயிட்டு சொல்லு. என் பக்தன் அழிய மாட்டான். ஏன்னா அவன் என்ன நினைச்சுட்டு இருக்கான். அப்ப என்னோட டியூட்டி என்னது? அவனை ப்ரொடெக்ட் பண்றது. சோ அவன் என்னைக்குமே அழிய மாட்டான் அப்படின்னு பகவான் சொல்றாரு ஒரு ஸ்லோகத்துல. அப்ப என்னுடைய தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். எங்க அதை அடைகிறான்? பகவானுடைய கோலோக பிருந்தாவனத்தை அடைகிறான். அவன் எந்த விதமான செயல் பண்ணாலும் சரி, ஆனா என்னுடைய பக்தனாக இருக்கிறதுனால நான் அவனை ப்ரொடெக்ட் பண்ணுவேன். அப்புறம் மச்சித்த சர்வதுர்காணி மத் பிரசாதா தரிஷ்யசி அத்தச்சேத்வம் அகங்காரா நஷ்யசி வினங்ஷ்யசி. அப்படின்னா என்னது? அகங்காரத்துடன் நான் எல்லாம் பாத்துக்கிறேன் பகவான் அதெல்லாம் ஒண்ணு அம்பத்பா, நீங்கெல்லாம் வேற வேலை இல்ல, பகவத்கீதா உட்காங்க அந்த மாதிரி யாரு நினைக்கிறானோ. ஆனா மச்சித்தா மனதார அந்த மாதிரி நீ எல்லாம் என்ன வழிபடுறதா அப்படிங்கிற, நீ என்னை பற்றி உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணை மூலம் கற்றுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி நானே ஐ எம் செல்ஃப் மேட் மேன், நானே எல்லாம் பாத்துக்கிறேன், இதெல்லாம் பகவத்கீதா படிச்சுதான் முன்னுக்கு வரணுமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, ஐ கேன் டூ இட் அப்படின்லாம் இருப்பாங்க சில பேர். சரி பண்ணு பார்க்கலாம். அது என்னாகும்? அந்த மாதிரி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். அப்படின்னா என்ன அழிந்துன்னா நாட் யூ வில் கெட் டிஸ்ட்ராய்ட். சரின்னு விட்டுடுவார் பகவான். இப்ப குழந்தைகள் எல்லாம் பிடிவாதம் பிடிக்கலையா, அம்மா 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 அப்ப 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 அது வேணும் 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 வேணும், பெப்சி வேணும், ரொம்ப வெயிலா இருக்கு பெப்சி வேண்டாப்பா, அதெல்லாம் நல்ல தண்ணி இல்ல, எப்போ பேக் பண்ணது, வேண்டாம் வேண்டாம் சொல்ல, இல்ல வேணும் வேணும், பிடிவாதம் பிடிச்சா என்னது? அந்த கையை விட்டுடுவாங்க. சரி போ, நீ உனக்கு தெரிஞ்சா போல பொழைச்சுக்கோ போ, இந்த பணம் தானே வேணும், இந்த பணம் இந்த போ. அடுத்த நாள் காய்ச்சல் என்ன இருமல் என்ன சொன்னேன், இல்ல நேத்தையே எவ்வளவு டைம் சொன்னேன் கேட்கல பாரு அப்படின்னு.
சோ பகவானோட நம்ம நிலைமை அப்படிதான். பகவான் இடத்தில் பிடிவாதம் பிடிச்சு வினங்ஷசி, அப்ப என்ன ஆகும்? நான் ஸ்ரோஷ்யசி, கேட்கல, நான் சொல்றபடி நீ கேட்கலனா உன்னோட பாட்டுக்கு நீ போ. அதோட என்ன அவுட்கமோ நீ ஃபேஸ் பண்ண. வினங்ஷசி தான். பகவான் ப்ரொடெக்ஷன் இருந்தாதான் நம்மளால முன்னுக்கு வர முடியும். அர்ஜுனன் பாண்டவர்கள் இது கௌரவர்களை பார்த்தோம். அவங்க கிட்ட அவ்வளவு அக்ஷோகணி யானைகள் என்ன, குதிரைகள் அவ்வளவு அக்ஷோகணி குதிரைகள் என்ன, ஆட்படை என்ன எல்லாம் இருந்தது. பெரிய பெரிய குருமார்கள், தாத்தா எல்லாரும் இருந்தாங்க. எல்லாம் வினங்ஷதி தான். எல்லாம் அழிந்து போனார்கள். யார் அழியலை? அந்த 5 பாண்டவர்கள். ஒன்னும் இல்ல, ஜாஸ்தி அவங்க கிட்ட ஒன்னும் இல்ல. பகவானுடைய ஒரு என்னது சங்கம் தான் இருந்தது. பகவான் சண்டை கூட போடல. அவங்களுக்கு வேண்டி அவர் சண்டை போட்டாரா? இல்லை. இருந்தாலும் அவங்க ஜெயித்தார்கள். அப்ப என்ன அர்த்தம்? பகவான் என்ன சொல்றாரு அதை கேட்டு நம்ம பண்ணோம்னா அவருடைய ப்ரொடெக்ஷனை we will get saved. இல்லாட்டா நஷ்ரோஷசி வினங்ஷசி, நீ நான் சொல்வதை கேட்கவில்லை என்றால் அழிந்து விடுவாய்னா என்னது? அதோட அவுட்கம் நீ ஃபேஸ் பண்ணிக்கோ. அதோட அவுட்கம் இஸ் ஆல்வேஸ் லாஸ் தான். we will not come up in life. பகவானை நிராகரித்து நான் செல்ஃப் மேட் பேன் சொல்றவன்லாம் கடைசி இன்னைக்கு வேணா நல்ல சம்பாதிப்பனா இருக்கும். எல்லாருக்கும் கடைசி காலத்துல அந்த பிள்ளை இருக்காது, பொண்ணு இருக்கா. ஏன்னா பணத்திமிர்ல எல்லாம் ஃபாரின்லயும் அங்கேயும் இங்கேயும் போவாங்க. அப்பாக்கு போன் பண்ணும்போது ஒரு தண்ணி வேணும்னு யாரும் பக்கத்துல இருக்க மாட்டாங்க. போச்சு, லைஃபே போச்சு. நான் திமிருடன் விளங்கினேன், எல்லாம் பண்ணினேன். இப்ப லாஸ்ட் கடைசி காலத்துல யாரும் இல்லை நமக்கு. அப்புறம் என்ன யூஸ்? நம்ம எப்பவுமே மனித துணை வேணும். நம்ம மனுஷால கூட இருக்கும்போது எனக்கு பகவான் சொல்றபடி கேட்டோம்னா எல்லாமே நல்லபடியா நடக்கும். கடைசி காலத்துலயும் மக்கள் இருப்பா நம்ம கூட. ஆனந்தமா நம்ம இந்த உடலை விட்டு போகும்போதே ரொம்ப திருப்தியோடன் போவோம். எல்லாருக்கும் போகதான் வேணும், ஆனா திருப்தியுடன் போவோம். எல்லாம் பண்ணி வச்சாச்சு, இனிமே நீங்க எல்லாம் பாத்துங்கப்பா அப்படின்னு டாடா பை பை பண்ணிட்டு சாங்ஷனோட போயிடலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஈஸ்வர ஆல்மோஸ்ட் முடியறதுன்னா இன்னும் 10 minutes இருக்கும். ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஷே அர்ஜுன திஷ்டதி பிரமயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயையா. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் இந்த உடல் தான். ஜடசக்தியால இந்த இயந்திரம். அப்ப இது ஒரு இதுதான், ஃபேக்டரி தான். உள்ள கண்ணுன்னு ஒரு மொழி இருக்கு, காதுன்னு ஒண்ணு இருக்கு, வாய் இருக்கு, எல்லா உறுப்புகள்லாம் இருக்கு. இந்த காருக்குள்ள போயிட்டு ஒரு ஸ்டியரிங் வீல், என்னது கிளச்சு, என்னது சம்திங் ஆல் தட் இது இருக்குமே, பம்பர், என்ன எல்லாமே இருக்குமே, இந்த வைப்பர் என்னெல்லாமோ சம்திங். ஸோ அது எல்லாமே ஒரு அந்த பாடி, அந்த காரோட பாடிக்குள்ள எல்லாம் அந்த அங்கவயங்கள் இருக்கிற அப்படின்னா நம்ம பாடி, நம்ம இந்த உடல்லையும் எல்லா இதுவும் இருக்கு. ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீட்டுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகிறார். எல்லா இதயத்திலையும் பகவான் இருக்கார். இருக்கு. ஏன்னா ஒரு கார் மாதிரி நம்ம உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கோம். இந்த ஆத்மா எல்லாம் செயல்படுறது. ஆனா பகவானுடைய சாங்ஷன் இல்லாம அதுக்கு ஒரு செயல் பண்ண முடியாது. இன்னைக்கு நம்ம பகவத்கீதா அட்டன் பண்றோம்னா பகவானுடைய கிரீன் சிக்னல் இருக்கு, நம்ம அட்டன் பண்றோம். அவர் அதெல்லாம் பண்ணல, கிரீன் சிக்னல் காட்டல, ரெட் சிக்னலோட நிக்கிறாருன்னா நம்ம இன்னைக்கு வந்திருக்க முடியாது. ஏன்னா இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்திருக்காது, தூங்கிருப்போம், வீட்டுல விருந்தாளி வந்திருப்பாங்க, இல்ல நமக்கே எங்கேயோ போகணும்னு இருந்திருக்கும். எனிதிங் could have happened. நம்ம நினைச்சாலும் முடியாது, பகவானுடைய சாங்ஷன் வேணும். அப்ப நம்ம யாருக்கு நன்றியா இருக்கணும்? இன்னைக்கு அட்டன் பண்ணிட்டேன்ப்பா, கடைசி கிராண்ட் ஃபினாலே 18th டேயோட அட்டன் பண்ணி தேங்க்யூ பகவான். நான் பண்ணேன் பெருமை இல்லை, இது பண்ண வச்சது பகவான். எல்லாம் முழுமுதற் கடவுளே நான் வழி நடத்துகிறார். அவருக்குதான் நம்ம நன்றி சொல்லணும். தம்மேவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். பரத வழி தோன்றலை அவரிடம் முழுமையாக அடைவாயாக. பகவானிடத்தில் சரணடையணும். இப்ப இங்க என்னது ஒரு இது இருக்கும் உங்களுக்கு நிறைய பேர் தெரியும். இந்த ஸ்டோரி எல்லாம் நான் சொல்றது இன்னும் நின்றுட்டே போகும், ஆனா இது இம்பார்ட்டண்டா இருக்கு. புரி ஜெகநாத்தோட அந்த இது விழாலாம் நடத்தும் போது இது அவங்க இருக்கிற அந்த ராஜாவுக்கு ரொம்ப பக்தி ஜாஸ்தி. ஆனால் சைத்தன்ய மகாபிரபு அவரை பெருசா ஒன்னும் கருதல. ஓ, அவர் ராஜா மரியாதை கொடுக்கணும். அப்புறம் நீ ராஜா அப்படின்னா உனக்கு இது இப்ப நம்ம பாலிட்டிஷியனுக்கு சீப்பா நினைக்கிற போலதான். உனக்கு ஓட் பேங்க் தான் வேணும், அதனால ஒரு ஃபேவரட்டிசம் காட்டுற ஒரு கம்யூனிட்டிக்கு. என்னதான் நல்லவனா இருந்தோம் நம்ம அதுதான் நினைப்போம். ஏன்னா உனக்கு பதவி தக்க வைக்கணும், நீ அதனால அப்படி இருக்க அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல் ராஜா என்னது, அவன் அந்த ராஜா நிலையில இருக்கிறதுக்கு வேண்டி எல்லாருக்கும் இது தாஜா மஸ்கா பண்ணுவானு. ஆனா அவர் அந்த மாதிரி இருக்கல. அவர் ரொம்ப பக்தர். அவர் அவரு பெருக்குறோம், ராஜாவா இருக்கிற தெரு பெருக்கிறார். என்ன இவர் சுவாமி வரார், ஜெகநாத சுவாமி வரார். அவர் அந்த வழியில மண்ணு கல் எல்லாம் இருக்கிறத பெருக்குறோம். இப்ப கோல்டன் ப்ரூம் எல்லாம் வச்சிருந்து அது மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்கு. சோ என்ன சொல்றார், பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடையணும். ராஜாவா இருந்தா நான் ராஜாப்பா, நான் அதெல்லாம் பண்ணுவேன், எங்க வீட்லயே எல்லாம் வேலைக்கார எல்லாம் பண்றாங்க, நான் தெரு பெருக்கணுமாச்சா, என்னால முடியாதுன்னு சொல்ல மாட்டார். ஏன்னா பகவான் பண்ணி நம்ம சேவ் பண்ணதான் வேணும். அது ராஜான பதவிதான். சோ முழுமையாக சரணடைய வேண்டும். அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். பகவானுடைய கருணையால் தான் நமக்கு எல்லாமே சித்திக்கும்.
இதி தே ஞானம் ஆக்கியாத்தம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா. இது மாதிரி நான் எல்லா சீக்கிரட் நீ கேட்டும் சொல்லியிருக்கேன், நீ கேட்காமையும் நிறைய விஷயங்கள் சொல்லியாச்சு. நான் விம்ருஷ்ய, ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. விம்ருஷ்யைதத் அசேஷேன யதே யதேச்சசி ததா குரு. அப்படின்னா என்னது? எல்லாம் சொல்லியாச்சு நான் உனக்கு, நீ கேட்டதையும் கேட்காததையும் எல்லாம் நான் முக்கியமான சீக்ரெட்டான விஷயம் சொல்லியாச்சு. ஆனா இனிமே நீ நல்ல மூளையை யூஸ் பண்ணி உனக்கு என்ன தோன்றதோ நீ செய். கழுத்துல கத்தி வச்சு 4 வாட்டி தொழுகை பண்றேன், இல்ல விட்டுட்டுமா உன்ன? பாதிரி கேட்பார், என்ன உங்க வீட்டு அம்மா வரல, போன சண்டே வரலையே, மாஸ்க் வரது இல்ல, கேட்க மாட்டா. கிருஷ்ணா அதெல்லாம் சொல்றதே கிடையாது. எல்லாம் சொல்றதெல்லாம் சொல்லியாச்சு. இனிமே நல்ல உன்னோட இன்டெலிஜென்ஸ் எல்லாம் உனக்கு என்ன தோன்றதோ நீ பண்ணு. ஃப்ரீடம், நமக்கு அந்த மாதிரி ஃப்ரீடம் கொடுத்தனால தான் இன்னைக்கு நம்ம என்ன ஆயிட்டோம், we have taken advantage of that. ஃப்ரீடம் தானே இருக்கு. சரி இன்னைக்கு படிக்கலாம், நாளைக்கு படிக்கலாமே, சரி அடுத்த மாசம் இருக்கேன் உங்களோட தான். இது இஸ்கானும் நிறுத்த போறது இல்ல, பகவத்கீதா சொல்லி கொடுத்துட்டே இருக்க போறாங்க. நம்ம இந்த மாசம்லாம் அடுத்த மாசம் படிக்கலாம் இல்லையா? மே மாசத்துல இல்லையோ, சரி ஜூன் மாசத்துல படிக்கிறேன். அப்போ மூடு இருந்தா வரேன், வேற எல்லாம் இருந்தா அப்புறம் பார்க்கலாம், ஜூலைல எப்படி இருக்குமே. அப்ப நம்ம ரொம்ப டேக்கன் ஃபார் கிராண்டட் பண்ணிட்டோம். அதனால என்ன எடுத்து அது படி, இல்லாட்டா ஷூட். நம்ம ஸ்கிரிப்சரே தெரியாதான், அப்புறம் தானே இன்னொருத்தரோட ஸ்கிரிப்சர் படிக்கிறது. நம்ம ரொம்ப டேக்கன் ஃபார் கிராண்டட் பண்ணிட்டோம். அதுதான் ரொம்ப வருத்தத்தக்க விஷயம். அப்போ யதேச்சசி ததா குரு. நீ செய்வது குருன்னா செய்யன்னு அர்த்தம். உனக்கு என்ன தோன்றதோ அது போல நீ செய்ய. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். இதை விட யாரு லீனியன்டா இருப்பாங்க? நம்ம வீட்டுல பசங்களுக்கு கூட இந்த மாதிரி நம்ம லீனியன்டா, இவ்வளவு எல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்தேன், திரும்பி நீ உன்னோட இஷ்டத்துக்கு நீ பண்றியா, பலாருன்னு கண்ணத்துல வைக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு இவ்வளவு எஃபர்ட் போட்டிருக்கோம். அப்போ அவன் கேட்க மாட்டேங்கிறான். நான் பகவான் எல்லாம் அவ்வளவு கருணை உள்ளவன். அவர் சொல்றேன், நான் எல்லாம் சொல்லியாச்சு, இனிமே உனக்கு என்ன தோன்றதோ செய் அப்படின்னு. மன்மனா பகவத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷசி சத்தியம் தே. சத்தியமே பண்ணி கொடுக்கிறார். என்னது? பிரதிஜானே பிரியோ அசிமே. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. என்ன கேட்கிறார்? என்ன சரணடைப்பா, எல்லாம் எங்கிட்ட கொடுத்துட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற. நீ டென்ஷனே வச்சுக்காதே, நீ பட் ஜஸ்ட் வேலை பண்ணிட்டு போ, உனக்கு என்ன நன்மையோ நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற. ஆனா நமக்கு நம்பிக்கை இல்லை. அது எப்படி பகவான்கிட்ட கொடுக்க முடியும், நான் தானே திங்க் பண்ணணும் அப்படின்னு நம்ம இன்னும் நினைச்சுக்கும்போது, சரி திரௌபதி வஸ்திராரணம் போது நம்ம பார்த்தோம். ஆனா மட்டும் மானத்தை இப்படி வச்சு எல்லாத்தையும் கேட்டு பாக்குறான், நோ ஹெல்ப், கைய வச்சும் இப்படி எல்லாம் பண்ணி பாக்குறான். அவன் இழுக்கிறான் புடவைய. அப்புறம் ஒரு கட்டத்துலதான் என்னது கைய விட்டுட்டான், கேடுங்கட்டு போட்டு என்ன வேணா ஆகட்டும் கிருஷ்ணான்னு கூப்பிட்டோன்னுதான் கிருஷ்ணா வந்தார். அப்ப as long as we don't surrender to the Lord, பகவான் பார்த்துதான் இருப்பார். நான் ஒரு சொல்லிட்டே இருக்கேன், என்ன நம்புப்பா, நான் உனக்கு எல்லாம் பண்றேன், ஆனா உனக்கு நம்பிக்கை இல்லை, சரி வெயிட்டிங், நீ எப்ப என்ன கூப்பிடுறியோ அப்ப நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்றேன் அப்படின்னு. சோ எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன். இது அர்ஜுனன் சொல்ற, இது எல்லாருக்கும் பொருந்தும். நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். பகவான் சத்தியம் பண்ணி கொடுக்கிறார், ப்ளீஸ் டூ தட். ஐ வில் ப்ரொடெக்ட் யூ, ஐ வில் டேக் யூ டு மை, என்னுடைய உலகத்துக்கு நான் கொண்டு வரேன், திரும்பி பிறவியற்ற நிலையை நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமே பண்ணி தரேன். இதுக்கப்புறம் நம்ம முட்டாளா இருந்தோம்னா நிஜமா முட்டாள் தான். திரும்பி ஒரு இது மிருகப்பிறவியை நம்ம எடுக்கதான் வேண்டி இருக்கிற சூழ்நிலை நம்ம தான் கிரியேட் பண்ணோம். சர்வதர்மான் அப்புறம் என்ன சொல்றார்? சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ. என்னை மாற்றம் சரணடை. பாக்கி என்னெல்லாம் நான் இது வரைக்கும் நல்லா சொன்னேனோ அதை கூட மறந்துடும். சத்துவகுணம் ரஜோகுணம் என்னெல்லாம் நான் 18 நாளா நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. 18 நாளா சொல்லல, அவர் 45 நிமிஷம் தான் சொன்னார். நம்ம 18 நாளா எடுத்துன்னு வந்தோம். 45 மினிட்ஸ் நான் இவ்வளவு நேரம் கத்தினேனே, இது எல்லாமே மறந்துடும். உனக்கு எல்லாம் கன்ஃபியூஷனா இருக்கும், அதெல்லாம் மறந்துடும். ஆனா என்னை மாத்திரம் நீ சரணடை. மாம் ஏக்கம், என்னை மட்டும் சரணம் பிரஜ. அகம் துவாம் சர்வ பாப்பேவியோ, நான் உன்னுடைய எல்லா பாவங்களையும் மோக்ஷயிஷ்யாமி, எல்லாத்தையும் மோட்சம்னா என்னது, எல்லாத்தையும் அழித்து விடுகிறேன். உன்னுடைய என்னெல்லாம் பாவம் இருக்கோ எல்லாத்தையும் அழித்து விடுகிறேன். மா சுச்சக, கவலைப்படாதே. இப்படி எல்லாம் சொல்றார். ஒரு அம்மா அப்பா கூட இவ்வளவு எல்லாம் கெஞ்ச மாட்டாங்க. எல்லா விதமான தர்மங்களையும் தொடர்ந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், அப்படியா பார்க்கலாம், டைம் இருக்கும்போது போன சரணடைகிறேன், அது வரைக்கும் நான் வேலைக்கு போனோம், நான் பண்ணிட்டு இருக்கோம். இது ஹரிபக்தி விலாசத்திலையும் கொடுத்திருக்கு. அனுகூலியஸ்ய சங்கல்ப பிரதிகூலியஸ்ய வர்ஜனம் ரக்ஷிஷ்யதி விஸ்வாசோ
गोप्तृत्वे वरणं तथा ஆத்மநிக்ஷேபகற்பண்யே ஷட்விதா சரணாகதி. எப்படி சரணாகதி பண்றதுக்கு 6 விதமான விதிகள் கொடுத்து 6 விதமா சரணாகதி பண்ணலாமா. மேற்கண்ட வச்சனம் இறைவனிடம் சரணடைவதன் 6 அம்சங்களை விளக்குகிறது. கடவுளின் விருப்பத்திற்கு ஏற்ப மட்டும் ஆசைப்படுதல். பகவானுக்கு எது பிடிக்குமோ அதை மாத்திரம் அவனுக்கு தொண்டு புரிஞ்சா போறோம். வேலை குத்தினேன், மண்ணுக்குள்ள தலையை போட்டேன், ஃபயருக்கு மேல படுத்துட்டேன், இதெல்லாம் பகவான் கேட்கவே இல்லை. அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை ஆஃபர் பண்ணுங்க. அவர் வெட்டி ஆட்டுத்தலை, மாட்டு என்னது குடல், அதோட என்ன கிட்னி, இதெல்லாம் அவர் கேட்கவே இல்லை. வெறும் ஆர்டினரி ஃப்ரூட்டு, ஃப்ளவர் இதெல்லாம் தான் கேட்கிறார். தண்ணி, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், இந்த இதுல 9th சாப்டர்ல வருது. எதை படைக்கிறாயோ அதை நீ உட்கொள், நீ எதை சாப்பிடலாம். நீ தண்ணி தான் பகவான் கொடுக்க, நீ அன்னைக்கு ஃபுல் டே தண்ணியில இல்ல இப்படி எனக்கு பசிக்குமே, அப்ப நீ அது போல படை. பகவானுக்கு அது என்னது சாதம், எது பகவானுக்கு என்ன வேணுமோ அது போல நம்ம பகவானை பிரீத்தி செய்யணும். கடவுளின் விருப்பத்திற்கு ஏற்ப மட்டுமே ஆசைப்படுதல். பக்திக்கு சாதகமாக இல்லாததை நிராகரிக்கவும். இதெல்லாம் பக்திக்கு பாதகமா இருக்கு. நிறைய தூங்குறோம், அப்புறம் எப்ப வேணா எழுந்துக்கிறான், எப்ப வேணா சாப்பிடலாம், என்ன வேணா சாப்பிடலாம், இதெல்லாம் பக்திக்கு உகந்தது அல்ல. அதை நீ நிராகரி. கடவுள் என்னை நிச்சயம் காப்பார் என்ற நம்பிக்கை கொள். பகவான் இடத்தில் டோட்டல் நம்பிக்கை இருக்கணும். சரணம், டோட்டல் சரண்டர், ஃபெய்த். அப்புறம் கடவுளுக்கு நன்றி செல்லும் மனப்பான்மை பேணுதல். இது வரைக்கும் நான் இந்த மாதிரி வந்துட்டேன், இந்த லெவல் வரைக்கும் வளர்த்தினே, தேங்க்யூ பகவான் ஃபார் எவ்ரி திங், யூ ஹேவ் டு தேங்க். இந்த தேங்க்ஃபுல் மென்டாலிட்டி இருக்கணும். வேணும் கேட்கறத விட தேங்க்யூ பகவான், இவ்வளவு கொடுத்தியே பகவானே, இதுக்கு நான் நன்றி கடனா உனக்கு என்ன செய்யணும், அந்த ஒரு ஆட்டிடியூட்ல நம்ம இருக்கணும். நம்மிடம் உள்ள அனைத்தையும் கடவுளுக்கு சொந்தமானதாக காண்பது. என்னுடையது இல்லாம பகவான் நீங்க கொடுத்த இந்த உலகத்துல, இந்த அர்த்துல நான் ஒரு செங்கல்லாம் வச்சு, அந்த செங்கல் நானா கிரியேட் பண்ணேன். இந்த உலகத்துல இருந்தே எடுத்து, இந்த கம்பி இங்கேருந்து எடுத்து, இந்த தண்ணி எல்லாம் இங்கேருந்து எடுத்து, எல்லாம் இங்கேருந்தே எடுத்து நான் வீடு கட்டியிருக்கேன். அதை எம் வீடுன்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் வேற பண்ணியிருக்கேன். இதெல்லாம் என்னுடையது இல்ல பகவான், இதெல்லாம் ஃபர்ஸ்ட் முதல் ப்ரொப்ரேட்டர் நீங்க தான். நீங்க உங்க வீடுதான் இது. உங்க வீட்டுல நான் வாடகையா இருக்கேன். அந்த வாடகை என்ன கொடுக்கணும், உங்களுக்கு பக்தி செலுத்துறேன். பணம் எல்லாம் கொடுக்க முடியாது, அந்த இது வேண்டாம். பக்தி செலுத்துறேன், டெய்லி உங்களுக்கு அர்ப்பணம் பண்றேன். அந்த மாதிரி எண்ணத்தோட இருக்கணும். நம்மிடம் உள்ள அனைத்தையும் கடவுளுக்கு சொந்தமாக காண்பது. கடைசியில என்னது, சரணடைந்தேன் என்ற அகந்தையும் கைவிட வேண்டும். நான் சரணடைந்தேன், பகவான் எனக்கு எல்லாம் கொடுப்பார், அந்த அகந்தையும் வேண்டாம். நீ சரணடைந்தது போருமா இல்லையான்னு பகவான் பார்க்கணும். போராதே, நீ ஃபுல் டோட்டலா சரண்டர் ஆகலையேன்னு பகவான் அந்த கணக்கு போடுவான். நம்ம பெருமையை அடிச்சுக்கலாம். சோ நம்ம சரணடைந்தோம் என்ற கர்வத்தையும் விட்டுவிட வேண்டும். இதெல்லாம் நம்ம ஃபியூச்சர்ல படிப்போம். இந்த பக்தி ரசாமிர்த சிந்துல எல்லாம் வரும். இதம் தேனா தபஸ்காய ந பக்தாய கதாச்சன நாசா சுஷ்ரவை வாச்சியம் நச்சமாமியோ அப்பியசூயதி ந வருது, எல்லாம் நோ வரும். இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ, பக்தி இல்லாதவருக்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒரு போதும் விளக்கப்படக்கூடாது. அதனாலதான் முதல்லயே அவங்களே கழண்டு போயிட்டாங்க. பகவானுக்கே தெரியும் என் பேர்ல நம்பிக்கை இல்லாதவங்க எல்லாம் அவங்க கிட்ட சொல்லாதேன்னா சொல்லவே வேண்டாம். யார் பக்தி இருக்கோ அவங்கதான் இருப்பாங்க. கடைசியில எஞ்சி இருக்கிறவர்கள் யாரு, பகவான் இடத்துல டோட்டல் சரண்டர் பண்றவங்க தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட நீ சொன்னா போதும், அவங்கதான் இதெல்லாம் கேட்டுன்னு ஏத்துப்பாங்க. யாரிடம் பக்தி இல்லையோ, பொறாமை கொள்கிறார்களோ, பக்தி தொண்டில் ஈடுபடாம இருக்கிறாங்களோ, அப்புறம் இது ஞானம், அதான் தவம் இல்லாதவர்களும் பக்தி இல்லை, அவங்களுக்கு எல்லாம் சொல்லவே வேண்டாம். அவர் என்ன சொல்லி நம்ம என்ன, அவங்களே கழண்டு போயிடுச்சு. ஈஸியா எடுத்து நம்ம பாதை ஈஸியா எடுத்து கடைசியில பார்த்தா என்னது மனுஷியானாம் சகஸ்ரேஷன்ல வருது. கடைசியில எஞ்சி இருக்கிறவங்க 2-3 பேர் தான். அவங்க பக்தி பண்ணி அந்த 2-3 பேர்லயே என்னை பத்தி புரிஞ்சுக்கொள்ளுங்க ரொம்ப ரேர் சொல்றேன். அந்த 3 பேர் ஒரு கிளாஸ்ல இருந்து எடுத்தாலும் அந்த இதுல ஒருத்தராவது என்னை பத்தி புரிஞ்சுக்கிறாரா? நோ, ரேர், வெரி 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 லெஸ். இதம் பரமம் குஹ்யம் மத் பக்தேஷ்வபி தாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாமே வஷ்யத் அசம்சய. கவலைப்படாதே, இது டவுட்டே கிடையாது. என்ன சொல்றேன், இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருவான். யாரெல்லாம் இந்த அழியப்படாத இந்த பகவத்கீதை யாருக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களோ, நம்ம சொல்லி கொடுத்து அவன் பயனடையறான் அப்படின்னா, யாரு சொல்லி கொடுக்கலாம், அவனோட பக்தி தொண்டு அதிகமாகும், அவனோட பக்தி அதிகமாகும். அவனுக்கு மேல் உலகத்துல டிக்கெட் கன்ஃபார்ம்டு. ஆஹா, அப்போ மாதாஜி உங்களுக்கு தான் கன்ஃபார்ம்டா, எங்களுக்கு கிடையாதுன்னா எல்லாரும் கிடைக்கும். நம்ம என்ன பண்ணலாம், இப்போதைக்கு எனக்கும் அவ்வளோலாம் பகவத்கீதா தெரியாது. அப்ப என்ன பண்றேன்னா பக்தர்களை உண்டாக்குறேன். வாங்கப்பா, இதெல்லாம் படிங்க படிங்க படிங்க. நீங்க என்ன பண்ணலாம், நீங்க வாங்க 18 days கோர்ஸ் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா, நம்ம 10 பேர்கிட்ட சொன்னாலும் அட்லீஸ்ட் ஒருத்தனாவது 18 நாள் கோர்ஸ் பண்ணாலும் பகவானுக்கு சந்தோஷம். நம்மள ஒரு பதவி அப்படி ஒரு மேல ஏத்துண்டே கொண்டு போயிட்டே இருப்பார். வேற எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எல்லாம் போடவே வேண்டாம். இந்த பாதையில இருக்கிறவன் யாரு இந்த முக்கியமான விஷயத்தை வேறொருத்தருக்கு சொல்லி கொடுக்குறாங்களோ கண்டிப்பா அவனுக்கு
மேல் உலகத்துல அவர் இருக்கிற உலகத்தில் என்ட்ரி கிடைக்கும். நச்ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்டின் மே பிரிய கிருத்தமக பவிதா நச்ச மே தஸ்மான் அந்நிய பிரியதரோ புவி. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. யாரு பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்காங்களோ, கடைசி 18th சாப்டர் வரைக்கும் யாரு நிலைத்து நின்று இதெல்லாம் கேட்டு இருக்காங்களோ அவனை விட எனக்கு பிரியமான பக்தன் இல்லைன்னு பகவான் ஆணித்தரமா சொல்றார். சோ பகவானுடைய குட் புக்ஸ்ல நம்ம வந்துட்டோம். 18 டே ஒரு விரதம் மாதிரி இருந்து நம்ம கடைபிடித்துட்டோம். அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது. இன்னைக்கு நான் சொல்றேன், ஃபியூச்சர்ல கூட nobody can be so dear to me. இவங்கதான் என்னோட ரொம்ப டியரஸ்ட் அப்படிங்கிறார். சோ we should all feel lucky. பகவானுடைய நமக்கு பிடிக்கும், இது கிருஷ்ணரை பிடிக்கும், நம்ம மோதியும் தான் பிடிக்கும் இல்லையா? மோதிக்கு நம்மள தெரியணுமே. அதே போல கிருஷ்ணருக்கு நம்ம பிடிச்சாதான் ஒரு பிரயோஜனமே. எல்லாருக்கும் கிருஷ்ணரை பிடிக்கும். கிருஷ்ணருக்கு யாரை பிடிக்கும்? இந்த மாதிரி இந்த இதுல இருக்கிறவங்கள பிடிக்கும். அத்தியசதே செய்யும் தர்மியம் சம்பாதம் ஆவையோ இல்ல முடிஞ்சு விட்டது டிராமா. இப்ப பின்னாடி இல்ல இது வருது லாஸ்ட். ஞான யஜ்ஞேன தேனாகம் இஷ்டஸ்யாம் இதி மேமதிஹி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கிருஷ்ணரோடும் அர்ஜுனனோடும் உரையாடலை யாரு கற்கிறானோ, யாரெல்லாம் படிக்கிறானோ, வாய் திறந்து இதெல்லாம் கற்று இது என்ன மீனிங், இதெல்லாம் ஏகாதசியில எல்லாம் வருது, அப்பெல்லாம் நான் கேட்கிறேன், நானும் சொல்றேன், இதெல்லாம் படிக்கிறானோ தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கிறேன். அவன் மனதால் அறிவால் நாலேஜால என்னை வழிபடுறான். ஸ்ரத்தாவான் ஸ்ருணுயாத் அப்பி யோ நரஹ சோ அப்பி முக்த சுபா லோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மனா. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ, சும்மா கேட்டாலுமே புண்ணியம்ங்கிற, நீங்க கற்கணும்னு கூடிய அவசியம் இல்லை. அது ரொம்ப ஹார்டா இருக்கும், ரொம்ப ஹார்ட். ஓகே கேளுங்க. காதால் யார் கேட்கிறானோ அவன் பாவ விளைவுகள் இருந்து விடப்பட்டு புண்ணிய செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றன. முக்தி கிடைக்காது, ஆனா அட்லீஸ்ட் ஒரு அப்கிரேடேஷன் கிடைச்சிடும். ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ்ல இருந்து ஒரு 3rd ஏசில இருந்து 2nd ஏசி அப்படி நினைச்சுக்கலாம். ஏதோ ஒரு பௌதிக சம்பந்தமா பண்ணாதான் நமக்கு புரியும். அதனால சொல்றேன். ஸ்லோகம் 18.70 படிப்பவர்கள் என்னது? என்னை அறிவால் வழிபடுகிறார்கள். 71 நம்பிக்கையுடன் கேட்பவர் என்று பாவ விளைவுகளிலிருந்து விடப்பட்டு மங்களகரமான கிரகங்களை மேல் உலகங்களை அடைகிறார்கள். 18.73 அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோகஸ்மிருதிர் லப்தா த்வத்ப்ரசாதான் மயாச்யுத ஸ்திதோ அஸ்மி கத சந்தேக கரிஷ்யே வசனம் தவ. அதான் சரணடைந்து எப்படி உட்கார்ந்தாச்சு. கிருஷ்ணா இப்ப எனக்கு ஒரு டவுட்டும் கிடையாது, எல்லாம் முடிவு பெற்றது. 45 நிமிஷத்துல இவர் சொல்லி முடிக்கும் போது இவர் சொல்ற, இனிமே எனக்கு நோ டவுட் அட் ஆல். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்று விட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக இருக்கிறேன். இப்ப டோட்டலி நோ மோர் டவுட்ஸ். அது என்ன இது என்னன்னு கேட்டு வரல. அவர் டவுட் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. போர் புரியறதுக்கு ரெடி. உங்க தாத்தா இருக்காரு எல்லாம் அதெல்லாம் ஒரு காலத்துல எனக்கு அந்த டவுட் இருந்தது, இப்ப எனக்கு தெரிஞ்சு போயிடுது அப்படின்னு. இப்ப என்ன டிராமா ஆயிடுது. ப்ரிப்பேரிங் டு ஃபைட். இப்ப நம்ம பேக்ரவுண்ட் என்ன நடக்குது, சஞ்சயா வேட்ட சொல்றது ராஜாட்ட. சஞ்சய் உவாச்ச இத்தியஹம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனः சம்வாதம் இமம் அஸ்ரோஷம் அற்புதம் ரோமஹர்ஷனம். அற்புதமா இருந்தது அவங்க சம்பாஷணம். அர்ஜுனன் பேசுறதும் கிருஷ்ணா பேசுறதும் கிருஷ்ணா சொல்றதும் அர்ஜுனன் கேள்வி கேட்கறதும் ரோமஹர்ஷனம்னா எனக்கு மயிர்கூச்சேரியறது அவ்வளவு ஆனந்தமா இருந்தது. அற்புதம் சொல்றோமே அந்த மாதிரி. சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கிருஷ்ண அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகிறது. வியாசரின் கருணையால் யோகங்கள் இப்ப இவருக்கு ஏன் இந்த மனக்கற்பனை எல்லாம் தெரிஞ்சதுதான் வியாசதேவர் இந்த சஞ்சயாக்கு அந்த ஒரு இது அருளி இருக்கார். என்னது, நீ ரொம்ப பக்தனா இருக்கிறதுனால நீ உட்கார்ந்த வாக்குல நீ யாரை பற்றி நினைக்கிறவளோ அங்க என்ன நடக்கிறது தெரியணும்னா அந்த இடத்தோட எல்லாம் உனக்கு அந்த சீன்ஸ் எல்லாம் கணக்கு தெரியும். வியாசரின் கருணையால் யோகங்களின் நிறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடமே தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். சஞ்சயன் சொல்றார், எனக்கு அவங்க பேசினதெல்லாம் நேரடியாக எனக்கு காணக்கூடிய அந்த ஒரு திறனை வியாசதேவன் எனக்கு அருளி இருக்கிறார். ஓ, இதோடுதான் மீனிங். அது என்னடா அப்படி வியாச பிரசாத ஸ்ருத்வான் ஏதத் குஹ்யம் அகம் பரம் யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சாட்சாத் கதையத்த ஸ்வயம். இதெல்லாம் சாட்சாத் எனக்கு பார்க்க முடிந்தது. ஏன்னா யாரோட கருணையால்? வியாசதேவருடைய கருணையால். ஏன்னா அவர் அந்த அருளி இருக்கார். ராஜன் சம்ஸ்மிருத்திய சம்வாதம் இதம் அத்புதம். என்ன சம்வாதம்னா என்னது? உரையாடல். என்ன மாதிரி உரையாடல்பா, அத்புதம். கேசவா அர்ஜுனையோ புண்ணியம் ரிஷ்யாமி ச முஹுஹு
மன்னனை கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகிறேன். இப்ப இது கேட்க கேட்க என்ன அர்த்தம்? அப்படி எனக்கு இன்னும் ஆனந்தம். திரும்பி அது நம்ம இப்ப எங்கேயோ போயிட்டு வந்துட்டோம்னா அதை பத்தியே பேசுவோம் இல்லையா? அந்த கல்யாணத்துக்கு போகணும், அவன் அப்படி இருந்தான், அவன் இப்படி ட்ரெஸ் பண்ணியிருந்தான், அவன் அப்படி பேசினான், எல்லாம் நம்ம அப்படியே நினைவு கூறுவோமே. அந்த மாதிரி இவர் நடந்ததுலாம் ஆயிடுச்சு. இப்ப போயாச்சு. இவர் இவர் திருத்தராட்ச மகாராஜர்கிட்ட சஞ்சயன் சொல்றார், என்ன ஒரு அற்புதமா இருந்தது, அவங்க என்ன மாதிரி பேசுறாங்க, திரும்பி திரும்பி நினைவு கூறும்போது நான் இன்பம் என்னுடைய இன்னும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகிறேன். எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரஹ தத்திர ஸ்ரீ விஜயோ பூதே துருவா நீதிர்மதிர்மமா. இது கடைசி ஸ்லோகம். எங்கெல்லாம் யோகிகளின் நிறைவனான கிருஷ்ணன் எங்கெல்லாம் இருக்கிறாரோ, எங்கெல்லாம் இருக்கார்? எல்லா இடத்துலயும். உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அது வில்லாளி அர்ஜுனன். நம்மளும் இருக்கோமே, பக்தனா இருக்கிற நம்மளும் பக்தன். எங்கெல்லாம் பக்தர்கள் இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்கிறாரோ, எங்கெல்லாம் பக்தர்கள் இருக்கிறாரோ அங்க என்ன நடக்கும்? அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரண வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்னு சஞ்சயன் சொல்ற. அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்கார், எங்கெல்லாம் நம்ம பக்தர்கள் இருக்கோமோ, இப்ப நம்ம கிட்ட என்ன இருக்கும்? வெற்றி இருக்கும், இது இருக்கும், வலிமை இருக்கும், சாதாரண வலிமை, செல்வம் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கும். பகவான் கூட இருக்கிறதுனால நமக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கும். அது என்னுடைய அபிப்பிராயம். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே மோக்ஷ சந்நியாச யோகோ நாம அஷ்டதசோத்தியாய. அப்படியாக 18வது அத்தியாயம் முடிவு பெற்றது. இப்ப 18 நாள்ல நம்ம என்ன படிச்சோம்னு சொல்லிட்டு ஒரு ஜஸ்ட் கண்ணோட்டம். பகவத்கீதையிலிருந்து கற்ற பாடம் என்னது? நான் ஆவி ஆத்மாக்கள். நான் இந்த உடல் அல்ல, நான் இதுதான் ஆத்மாதான். கடவுள் கிருஷ்ணர் உயர்ந்த ஆளுமை, அவரை விட யாராவது இருக்காங்களா? இல்லை. அது நான் படிச்சுட்டேன். கடவுள் கிருஷ்ணர் தான், அதுதான் ரூட். ரூட்டுக்கு தான் தண்ணி பாய்ச்சணும். அதுதான் வேற ஃப்ளவர்ஸ்க்கும் ஃப்ரூட்டுக்கும் இலைக்கும் எல்லாம் போகும். நம்ம வயத்துல போட்டுக்கிறோம் சாப்பாடு. அதுதான் நல்ல கீரை வகைகள் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது, காதுக்கு ஏதோ எல்லாம் சொல்றாங்களே. அப்ப அந்த கண்ணுக்கு டைரக்ட் எல்லாம் நம்ம போடுறது இல்லை, ஹார்ட்டுக்கு எல்லாம் குத்திக்கிறது இல்லை. வாயால சாப்பிட்டு அது உள்ள போய் அப்புறம் அந்த பிளட் ஸ்ட்ரீம் இதெல்லாம் மசில்ஸ் எல்லாம் அப்படி போறது. அதே போல நம்ம பக்தி யாருக்கு? கிருஷ்ணர் இடத்தில் காட்டினா நமக்கு எல்லா வளமும் கிடைக்கும். லக்ஷ்மி தேவி கூடயே இருக்கா. லக்ஷ்மி வில் கிரேஸ் அஸ் பை கிவிங் லாட் ஆஃப் வெல்த். சரஸ்வதி தேவி நல்ல லக்ஷ்மி ஞானம் கிடைக்கும். கணபதி சந்தோஷப்பட்டுப்பாரு. விக்ன விநாசர், என்னெல்லாம் நம்ம தடைகள் இருக்கோ அதெல்லாம் நீங்கிவிடும். யாரை வழிபட்டா? கிருஷ்ணர் வழிபட்டா போரும், எல்லாம் நீங்கிடும். நீங்க பரிபூர்ணத்தை அடைய பக்தி சேவைகள் தான் சிறந்த செயல்முறையாகும். வேறெல்லாம் பணத்தை விரயம் பண்ணேன், யாகம் பண்ணேன், தம்பட்டம் பிடிச்சேன், இதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. பக்தியா நம்ம தண்ணி கூட ஆஃபர் பண்ணா போதும். ஒரு பூவை சமர்ப்பணம் பண்றதும் பகவானுக்கு போய் சேரும். அப்போ பகவானுக்கு சேவை புரியணும், அதுதான் சிறந்த செயல்முறையாகும். பக்தி காட்டணும். இறைவன் நம் அன்பையும் பக்தியும் மட்டுமே எதிர்பார்க்கிறார், வேற ஒன்னும் எதிர்பார்க்கறது. பக்தி பண்ணுப்பா, நீ என்ன வழிபடு, நீ இப்ப 4 பசங்க நம்ம எப்பவுமே சொல்றப்பல 4 பசங்க இருக்க, ஏதோ சொன்னபடி கேட்டுன்னு இருக்காங்க. அதுல ஒரு குழந்தை மாத்திரம் அம்மா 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 அப்ப என்னப்பா என்ன வேணும்ப்பா அப்படின்னு. அது ஒரு நாளைக்கு கேட்கலன்னா, என்னப்பா நீ நல்லா தானே இருக்க, ஏன் என்னை கூப்பிடவே இல்லை? ஏன்னா அந்த குழந்தைய நம்மளை கூப்பிட்டுட்டே இருக்கும்போது நமக்கு அந்த ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் இருக்கும். அது எப்பவும் பசிக்கிறதே சொல்லும், அம்மா கூப்பிடும், எதுக்கா ஏதோ பொருள் எடுத்துத்தா, அதுதா இதுதான். இப்ப அந்த குழந்தைக்கு நமக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுப்போம். பாக்கியெல்லாம் ஓகே, இன்னும் தே வில் டேக் கேர். அது போலதான் பகவான் என்னது, எல்லாரும் பசங்க தான், எல்லாம் நல்லா இருக்காங்க. ஆனா யாரு? கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே சொல்லிட்டு இருக்கானோ, என்னப்பா என்ன வேணும்ப்பா, நீ எப்ப பார்த்தாலும் கூப்பிட்டு இருக்கேன்னு அவர் நமக்குள்ளேயே உட்கார்ந்து கவனிச்சுட்டு இருக்காரு. ஓ, இது ஏதோ இவன் ஆசைப்படுறான், ஏதோ கோயிலுக்கு போக ஆசைப்படுறான், ஏதோ என்னவோ ஆசைப்படுறான், பௌதிக விஷயம் இல்ல, ஆன்மீகம். அதை நிறைவேற்றி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே பண்ணி கொடுப்பாரு. அப்ப நம்ம கால்குலேட் பண்ணோம், நான் ஆசைப்பட்டேன்ல, மனசுல ஒரு தாட் வந்தது போயிடுத்து, ஆனா நிறைவேற்றி கொடுத்துட்டாரேன்னு அப்பதான் நமக்கு தெரியும். சோ நம்ம பகவான் நாம எடுக்க எடுக்க அவர் ஒரு he is equal to everyone, but he is little partial towards யாரு அவங்கள அணுகுறாரோ, பகவானை நினைக்கிறோமோ அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கரிசனம் ஜாஸ்தி அவர். சோ இறைவனை பிரியப்படுத்த ஒரு எளிய பிரசாதம் போரும். பகவானுக்கு பிரசாதம், சிம்பிள் பிரசாதம் வித் ஒரு துளசி எல்லாம் வச்சா அவர் அப்படியே ஏற்றுவிடுவார். அவங்களுடைய பிரசாதம். உங்கள் சத்துவ குணத்தை பலப்படுத்துங்கள். எந்த குணத்துல இருக்கோ நம்மளே பார்த்துட்டு சத்துவ குணத்தை நம்ம பலப்படுத்தணும். அப்புறம் உங்கள் கடமைகளையும் செயல்பாடுகளையும் செய்து அதன் விளைவுகளை இறைவனுக்கு வழங்குங்கள். நான் பண்ணினேன், இதனால் எனக்கு என்ன பயன் அப்படின்ற மாதிரி இல்லாம பகவானுக்கு அர்ப்பணம் செய்யுங்க. விளைவு நம்ம பண்றது பண்ணோம், ஆனா அதோட விளைவு எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணம். புலன்கள் மற்றும் மனது மீது கட்டுப்பாடு அவசியம். புலன்கள் மாத்திரம் கட்டுப்படுத்த போறாது, மனசையும் நம்ம கட்டுப்படுத்தணும். நீங்கள் சாப்பிடுவதை கவனிங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம என்ன சாப்பிடுறோம், எங்கேன்னு சாப்பிடுறோம், யாரு சமைச்சதை சாப்பிடுறோம்,
அவங்களோட குணம் நமக்கு வந்துடும், வேற ஒண்ணும் கிடையாது. அவங்க ஒரு லோபியா இருக்கான், ரொம்ப பொறாமைப்படுத்தணும்னு தான், அந்த பொறாமையின் குணம் நமக்கு இல்லாம இருந்திருக்கும். அவனோட சாப்பாடு சாப்பிட்டு நமக்கு வந்துடும். ஸோ அதனால பி வெரி கேர்ஃபுல். நல்ல மனசோட பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிடும்போது என்னது, நம்ம குணமும் நல்லா இருக்கும். நம்ம சார்ந்தவர்களோட குணம், அதை பிரசாதம் சாப்பிடும்போது அவங்களோட குணமும் நல்லா இருக்கும். பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு முடிச்சுடலாம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. யார் போயிடாதீங்க, ஜஸ்ட் லாஸ்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிட்டு then we'll dismiss. எஸ், யாரு சொல்றீங்க இன்னைக்கு லாஸ்ட் டே கிராண்ட் ஃபினாலேல யார் வாய் திறப்போம்? மாதாஜி நான் ரீச் ஆயிட்டேன் மாதாஜி. நான் சொல்றேன் படிக்கிறீங்களா அப்ப நீங்க? ஓகே, படிங்க. ரீச் ஆயிட்டேன் மாதாஜி. ரீச் ஆயிட்டு அப்ப படிக்க முடியுமா? படிங்க, வேற யாரும் இப்போ ஃப்ரீயா இல்லைன்னு நினைக்கிறேன். வாஞ்ச கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருத்திக்கு ஜெய். அனந்த கோடி பக்த விருத்திக்கு ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதகி ஜெய். ஜெய் नामाचार्य हरिदास ठाकुर की ஜெய். ஜெய் हरे कृष्णा महामंदिर की ஜெய். ஜெய் श्री चैतन्य महाप्रभु की ஜெய். ஜெய் भगवत गीता और भागवत ग्रंथों की ஜெய். ஜெய் श्री श्री राधा கோவிந்த் की ஜெய். ஜெய் अयोध्या श्री राम लल्ला की ஜெய். ஜெய் गौरा प्रेमानंदे ஹரி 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 போல். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இது கடைசி நாள் வரைக்கும் நீங்க இழுத்தடிச்சு ஒரு விரதம் போல நினைத்து ஒரு இது எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, நம்ம வீட்டுல ஒரு பூஜை நடக்கிறதுனா எப்படி கடைசியில அந்த எல்லாம் பந்தி இலை போட்டு எல்லாரும் விருந்தாளி போறது வரைக்கும் ஒரு எனர்ஜியோட நம்ம இருப்போம். அப்புறம் அப்பாடா அப்படின்னு அந்த மாதிரி ஒரு இதுல நீங்க எல்லாம் மூச்சை பிடிச்சு இதெல்லாம் அட்டன் பண்ணீங்க. ரொம்ப தேங்க்ஸ். அந்த பிரபுஜி இன்னைக்கு எனக்கு காணல, நீங்க வரலையா? வரல மாதாஜி அவரு. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். அப்ப நம்ம குரூப்லயே போட்டு விடலாம், என்ன பண்ண முடியும். மெயினா அதுதான் சொல்ல மாதிரி, யாருக்கெல்லாம் L2 விருப்பம் இருக்கோ ஆல்ரெடி இவங்க எல்லாம் பேர் கொடுத்துட்டாங்க. குமார் பிரபுஜி இருக்காரு ஆல்ரெடி, அவர் வந்து பழைய ஸ்டூடெண்ட் தான். பரணிதரன் பிரபுஜி கொடுத்தாச்சு, அருமுகம் பிரபுஜி கொடுத்தாச்சு, ராஜ்குமாரி மாதாஜி அவங்க பேர் கொடுத்தாச்சு. இப்ப நம்ம கிளாஸ்ல இருந்து 3 பேர் கன்ஃபர்ம்டு. ஓகே, சிவகாமி மாதாஜி உங்களுக்கு நீங்க அட்மினா இருக்கிறதுனால இவங்க ஆல்ரெடி எங்க கிளாஸ் அட்மின். ஓவரால் இன்சார்ஜ் நீங்க அதை கேக்குறீங்கன்னா இவங்க 3 பேர் போடுங்க. மாதாஜி கேட்டாங்கன்னா, தனேஸ்வரி மாதாஜி கேட்டாங்கன்னா